ஸோ இன்னைக்கு நம்ம 10th சாப்டர்ல கண்டினியூ பண்ண போறோம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. எல்லாரும் பேரலா உங்களுடைய குவிஸையும் அட்டன் பண்ணிட்டே வரீங்க இல்லைங்களா? அப்படியே முடிச்சுட்டே வாங்க. ஸோ ரொம்ப முக்கியம் அது. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம இன்னைக்கு 10வது சாப்டரை கண்டினியூ பண்ண போறோம். नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी इति नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ இந்த 8ல இருந்து 11 4 ஸ்லோகங்கள் வந்து பாகவதத்துல எப்படி 2ஆம் கேண்டோ 9வது அத்தியாயத்துல வந்து 33வது ஸ்லோகத்துல இருந்து நமக்கு 36வது ஸ்லோகம் வந்து சதுர் ஸ்லோகியா நம்ம பார்க்கின்றோமோ அதே மாதிரிதான் இங்க வந்து ஹை லெவல், அங்க வந்து ரொம்ப டெப்தா நம்ம அனலைஸ் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா ஐ திங்க் இதுல நிறைய பேர் நீங்க வந்து பாகவதம் அட்டென்ட் பண்றவங்க கூட இருக்கீங்க. அந்த சதுர் ஸ்லோகியை நான் அதாவது ஒரு 4-5 நாளுக்கு மேலேயே எடுத்தேன். நான் 1 வீக் அந்த சதுஸ்லோகி எடுத்திருக்கேன். நான் சதுஸ்லோகி என்ற அந்த நேம்லயே வந்து உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்குள்ள வந்து ஒவ்வொரு வீடியோவும் இருக்கு. ஸோ டைம் கிடைச்சா நீங்க அதை கொஞ்சம் விசிட் பண்ணா உங்களுக்கு வந்து இன்னும் டெப்தா புரிய ஆரம்பிக்கும். ஓகே, பாகவதத்துல இருக்கு. ஸோ இப்போ நாம இங்க பாக்குறது வந்து ரொம்ப ஹை லெவல் ஆக்சுவலி இல்லையா? ஸோ பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பகவானுடைய அதாவது கர்ப்போத கசாயி விஷ்ணு அவருடைய நாவியிலிருந்து அதாவது எழக்கூடிய அந்த கமலத்துல வந்து 14 லோகங்களும் படைக்கப்பட்டு அந்த கமலத்தில் வந்து பிரம்மரும் வந்து படைக்கப்படுகின்றார் இல்லையா? சோ இந்த கர்ப்போதகம் ஒவ்வொரு அண்டமே இருட்டாதான் இருக்கும். அதாவது படைக்கும் பொழுது இருள் சூழ்ந்ததாக காணப்படுகின்றது. பிரகாசமாக இருப்பது பகவானுடைய உலகம். இந்த பௌதிக உலகம் இருள் சூழப்பட்டது இல்லையா? அஜ்ஞானத்தினுடைய அறிகுறியும். அதனாலதான் நம்ம வந்து இருள் என்றாலே எப்பொழுதுமே நாம அஜ்ஞானம் மற்றும் வந்து அதாவது பிரகாசம் எனக்கூடியது வந்து எப்பவுமே ஞானத்திற்கு நாம ஒப்பிடுவோம் இல்லையா? சோ அவ்வாறு இருக்க அந்த தாமரை மலரிலிருந்து எழுந்த பிரம்மா வந்து பார்க்கின்றார் தன்னை சுற்றி என்ன இருக்கின்றது, நாம் எங்க இருக்கின்றோம், இது எல்லாமே அவர் வந்து காண்கின்றார். சோ அந்த தாமரை மலரிலிருந்து அடியெடுத்து வெளியில வச்சு இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கு, நாம் எங்க இருக்கோம்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சார் அவர். அப்பொழுது அவருக்கு 2 வார்த்தைகள் கேட்டது இல்லையா? தப எனக்கூடிய 2 சொற்களை கேட்ட பொழுது அவர் அங்கேயே வந்து உட்கார்ந்தார். அப்படின்னா நமக்கு மேல ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி இருக்கிறது வந்து அவருக்கு நன்னா தெரியும். சோ அப்படிப்பட்ட அவர் வந்து அந்த 2 சொற்களால வந்து அவர் வந்து ஈர்க்கப்பட்டு தவங்கள் புரிகின்றார். சோ அவரும் தவம் புரிந்து அந்த தவத்தை மெச்சிய பகவான் அவருக்கு வேத ஞானத்தை வந்து அவருடைய ஹிருதயத்திலிருந்து அதாவது சம்பந்தம் இல்லையா? முதல்ல தப என்னும் சொல் அவருக்கு வந்து அவர் அதாவது பகவான் ஒருத்தர் தான் இல்லையா? ஏவ அப்படின்ற சொல் அதாவது நிச்சயமாக அப்படிங்கிற ஒரு சொல்லே வந்து அவருக்கு வந்து அந்த சொல்லிருந்து நம்ம வந்து 4 பதங்களை நம்ம பார்த்திருக்கோம் பாகவதத்துல. சோ அப்படி அந்த சொற்றொடரை கேட்டு அவருக்கு தன்னை விட ஒரு உயர்வான அத்தாரிட்டி இருக்காங்கன்ற. ஏன்னா
78% ஆஃப் ஆப்புலன்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருக்கு வந்து 78% இருக்கக்கூடிய, அதாவது பகவானுடைய ஆற்றலில் 78% he possess actually. சோ அதனால அந்த நிலையில் இருக்கு, யாருமே பிரம்மாவுக்கு சமமாக முடியாது இல்லையா? சோ அவர் அந்த மாதிரி, அதாவது ஹையஸ்ட் ஜீவாத்மா லெவல்ல வந்து அவர் தான் வந்து ஹையஸ்ட். அதனால அவருக்கு வந்து பகவானை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உண்டு. சோ பிரம்மர் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே பகவான் படைக்கின்றார் இல்லையா? அவரிலிருந்து தோன்றியவர்கள் தான் வந்து பிரம்மாவும். சோ அப்படி படைக்கப்பட்ட பிரம்மா அந்த 2 சொற்களை கேட்டு அவர் வந்து எதற்கு என்று அதை உணர்ந்து இல்லையா, அதை உணர்ந்து அறிந்து இல்லையா, பிளைண்டா ஃபாலோ பண்றது கிடையாது, பிராக்டிக்கல், அவருக்கு நல்லா தெரியும். சோ இந்த சொற்றொடர் யாரிடமிருந்து வந்திருக்கு, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றதையும் அவர் உணர ஆரம்பித்தார். மேலும் தவங்களை புரிந்தார். அந்த தவத்தை மெச்சிய பகவான் வைகுண்ட லோகத்திலிருந்து அவருக்கு வந்து காட்சி அளித்தார். அதற்கு மேற்பட்டு பிரம்மருடைய ஹிருதயத்திலிருந்தே வந்து அவருக்கு வேத ஞானத்தை வந்து போதித்தார். பிரம்மர் அந்த வேத ஞானத்தை வந்து கற்ற பிறகு அவருடைய கடமை என்ன, சிருஷ்டிக்கும் தொழில் இல்லையா? அந்த வேத ஞானத்தின் வழியாக இந்த பிரபஞ்சத்துல வந்து, அதாவது 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள், அதாவது விசர்க்கம் என படக்கூடிய 2ஆம் சிருஷ்டியை வந்து அவர் படைக்க ஆரம்பிக்கிறார் இல்லையா? இதுதான் நாம அங்க பார்த்த சொற்றொடர். சோ இந்த மாதிரி, அதாவது நம்ம இந்த சதுர் ஸ்லோகி வந்து நமக்கு என்ன சொல்கின்றது என்றால், பேசிக்கலி நாம் எல்லாருமே பகவானிலிருந்து பிறந்தவர்கள். மேலும் இப்ப 3rd கேண்டோல இன்னும் டீட்டெயிலா நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? 3 புருஷ அவதாரங்களுடைய செயல்பாடுகளை இன்னும் டெப்தா மைத்ரேயி மகரிஷி வந்து சொல்றார், எடுத்துரைக்கின்றார். யாருக்கு? விதுரருக்கு இல்லையா? சோ பகவானுடைய அந்த, அதாவது 3 புருஷ அவதாரங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு விதுரர் கேட்கும் பொழுது அந்த ஞானத்தை வந்து இவருக்கு போதிக்கும்படி பகவானும் வந்து சொல்லிட்டு தான் போயிருக்கார். அதை அப்படியே வந்து இவர்கிட்ட வந்து எடுத்துரைத்து கொண்டே இருக்கின்றார். இப்போ அதுதான் நம்ம பாகவதத்துல பார்த்துட்டே இருக்கோம் நம்ம இல்லையா? க்ஷீரோத கஷாய கார்ணோத கஷாய விஷ்ணு அண்டங்களை, அதாவது முதல் விரிவங்கம் இல்லையா, அவர் அண்டங்களை எல்லாம் படைக்கின்றார். அதுக்கப்புறம் வந்து ஓசை இல்லையா, சப்தம், தப்பம் என்னக்கூடிய சொல்லு கூட நம்ம ஓசை தான் முதலில் கேட்கின்றது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆகாயத்தையே அதை பற்றி நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? சோ பௌதீகத்துல வந்து சப்தம் தான் முதலில் வருகின்றது. அந்த சப்தத்திலிருந்து ஆகாயம், சப்தம் என்பது சூக்ஷ்மம் இல்லையா, அதுல இருந்து ஸ்தூலமா இருக்கக்கூடிய ஆகாயம் பிறக்கின்றது இல்லையா? ஆகாயத்திலிருந்து நமக்கு வந்து வேற என்ன கிடைக்கின்றது? ஆக்சுவலி த நெக்ஸ்ட் வந்து காற்று இல்லையா? காற்றுக்கு இருக்கக்கூடியது என்ன, ஆக்சுவலி என்ன தன்மை, யாராவது சொல்ல முடியுமா? ஐ திங்க் நீங்க எல்லாரும் இதுல வந்து பார்த்தசாரதி பிரபு ஏதாவது ரீகலெக்ட் பண்ண முடியுறதா உங்களுக்கு? காற்றிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கின்றது? காற்றில் இருப்பது எது நமக்கு வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஆக்சிஜன் கிடைக்கிறது, நல்ல குட் ஆக்சிஜன். இல்ல பிரபு, நம்ம வந்து அதாவது நம்ம அங்க அந்த பதத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒன்று ஓசை இருந்து, ஓசை வந்து சூக்ஷ்மம் இல்லையா, ஓசையிலிருந்து நமக்கு வந்து ஆகாயம் கிடைக்கின்றது. அந்த ஓசை, அதுக்கப்புறம் வந்து ஆகாயம் பகவானுடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அதோட ஒரு 2 கலவை. ஒன்று ஒரு நிமிஷம் இருக்கு, அந்த பிடிஎஃப் என்கிட்ட ஒரு நிமிஷம் இந்த இடத்துல வச்சிருக்கேனான்னு தெரியல, ஏன்னா அந்த சிஸ்டமே வேற. அதுல நான் அந்த ஸ்லோகத்துக்கே நம்ம போயிடலாம் ஈஸியா. ஐ திங்க் சூக்ஷ்மம் அண்ட் ஸ்தூலம். சோ இவ்வாறு நம்ம இந்த பிரபஞ்ச தோற்றம் எவ்வாறு உருவாகின்றது என்பதை வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கின்றார் மைத்ரேயி ரிஷி. சோ அதே மாதிரிதான் நாம இந்த சதுர் ஸ்லோகில வந்து நாம பார்க்க போறது வந்து, அதாவது நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, அதை பற்றி படிக்க போறோம். அதுக்கப்புறம் அவ்வாறு இருக்கக்கூடிய நாம வந்து இந்த உயிர்வாழி, அதாவது ஜீவாத்மா வந்து நித்தியமானவர்கள், பகவானுடைய, அதாவது அவருடைய வீரியமா அவர் அதிலிருந்துதான் நாம் எல்லாருமே பிறந்திருக்கின்றோம். அவர் இந்த பௌதீக இயற்கையை வந்து கருத்தரிக்க செய்கின்றார் அந்த விதைகளால், அப்படிங்கிறதையும் நாம பாகவதத்துல படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ அந்த அவர் he is impregnating this மெட்டீரியல் நேச்சர் இல்லையா? சோ அதுல இருந்து நம்ம இந்த பௌதீக இயற்கை வந்து மகத்தத்துவம் எனக்கூடிய இந்த ஜடசக்திகளால் ஆனது இல்லையா? இந்த மகத்தத்துவம் வந்து எதுவாக உருவாகின்றது? அகங்காரமாக உருவெடுக்கின்றது. சோ
அகங்காரத்திலிருந்து மற்றும் வேறு, அதாவது வெவ்வேறு நிலைகளை நம்ம ஓசை மற்றும் ஆகாயம், ஆகாயத்திற்கு பிறகு காற்றிலிருந்து அடுத்து நெருப்பிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நெருப்பிலிருந்து அதாவது பஞ்சமகாபூதம் ஆகாயம், அதுக்கப்புறம் காற்று, அதுக்கப்புறம் நெருப்பு, நீர், அதுக்கப்புறம் பூமி. சோ இந்த 5மே பஞ்சமகாபூதங்கள் அதாவது ஸ்தூலமா இருக்கக்கூடியவை அனைத்துமே நாம காண்கின்றோம். இதற்கு பின்னாடி சூக்ஷ்மமா இருக்கிறது அதாவது பூமிக்கு வாசனை என்பது நம்மளால பார்க்க முடியாது. சூக்ஷ்மம் என்பது நம்மளால பார்க்க முடியாது. இது எல்லாமே சூக்ஷ்மம். பார்க்கக்கூடியது அனைத்துமே நமக்கு அதாவது ஸ்தூலம் அப்படின்னு நம்ம எல்லாருமே படிச்சுட்டு தான் வரோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஸ்தூலம், சூக்ஷ்மம் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு செகண்ட் இருங்க. I will put it in the drive and I think mostly I have kept in the drive also. It is easy for Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna 39 மதர் அந்த சுலகம் தானே மதாஜி நீங்க கேட்டது? இல்ல இப்ப என்கிட்ட இருக்கு, நான் ஓபன் பண்ணி சொல்றேன். சரி, ஓகே மதாஜி. உங்களுக்கு என்ன அது டக்குன்னு சில சூக்ஷ்மம் அது எல்லாமே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அதனாலதான் ஏன்னா இப்பதானே பண்ணிட்டே இருக்கோம். இதை தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி எல்லாம் உருவாகுது. அகங்காரம் தான் நமக்கு எல்லார்கிட்டயுமே இருக்கக்கூடிய பண்பு. இந்த பௌதிக இயற்கையினுடைய பண்பே அதுதான். ஸோ அகங்காரம் எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனா அதை மடைமாற்றி நாம யுக்த வைராக்கியமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு அது உயிர் வாழினுடைய வாழ்க்கைக்கு மேன்மையான ஒரு இடத்தை கொடுக்கும். 5வது சாப்டர் இல்லையா? தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. PDF ரொம்ப அற்புதமான விளக்க உரை அது. ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கினாதான் பிரபுபாதர் இவ்வளவு எல்லாம் உணர்ந்து நமக்கு எல்லாம் அவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்காருன்னா வெரி மச், அதாவது நன்றி கடன் பட்டிருப்போம் அவருக்கு. ரொம்ப முக்கியமானது. Open with ஸோ இந்த சதுர்ஸ்லோகி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. ஓகே, நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று சதுர்ஸ்லோகி. இங்க எப்படி நம்ம படிச்சோமோ அதே மாதிரி பாகவதத்திலையும் நம்ம படிக்கின்றோம். இதுல சூலம், சூக்ஷ்மம் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆகாயத்திற்கு ஓசை என்னும் குணம் மட்டும்தான் உண்டு. அது சூக்ஷ்மமானது. இதுல ரெண்டும் கலந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது பகவானுடைய இதுவும் அதோட கலக்கின்றது நமக்கு. அது எந்த ரூபம் என்று நாம் இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். சோ பகவானுடைய பார்வை, கடைக்கண் பார்வையால இவை அனைத்துமே நடக்கின்றது என்று நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். ஓவியன் பல வர்ணங்களை கலந்து ஒரு குறிப்பிட்ட வர்ணமாக மாற்றுவதை போல பகவானும் செயற்படுவதால் ஒரு மூலப்பொருளை மற்றொன்றுடன் கலக்கும் பொழுது அதன் தன்மைகள் அதிகரிக்கின்றன இல்லையா? உதாரணமாக ஆகாயம் காற்றுக்கு காரணம், அதுதான் மூலப்பொருள். ஆகாயம்தான் காற்றுக்கு காரணமாக உள்ளது. ஆகாயத்திற்கு ஓசை என்னும் குணம் மட்டும்தான் உண்டு இல்லையா? ஆனால் ஆகாயம் பகவானின் பார்வையுடன் பிணைந்து இல்லையா, பின்னி பிணைந்து
நித்திய காலத்துடனும் இல்லையா, காலம் மற்றும் புறசக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்க பகிரங்க சக்தி, அதாவது பகிரங்க சக்தி மற்றும் காலம், காலம் இதோட சேர்ந்து ஆகாயம், இந்த மூன்றுமே கலந்து பகவானுடைய பார்வையோடு சேர்ந்துதான் காற்று என்பது உருவாகின்றது. இந்த காற்றுக்கு இரு குணங்கள், ஒன்று ஓசை உண்டு, இன்னொன்னு ஸ்பரிசம். அதுதான் டக்குன்னு மறந்துட்டேன் நான். சூக்ஷ்மம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஸ்பரிசம், ஸ்பரிசம் என்பது நம்ம தொடுறோம் இல்லையா, யாரையாவது தொட்டோட அதை தொடுறது மட்டும் நாம உணரத்தான் முடியும் இல்லையா. சோ ஆனா நம்ம தொடுதல் என்னக்கூடியதை வந்து நம்மளால பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. தொடுதல் என்பது ஒரு செயல், அது வந்து நம்மளால ஃபீல் பண்ண மட்டும் தான் முடியும். எதெல்லாம் நம்ம ஃபீல் பண்றோமோ அது எல்லாமே சூக்ஷ்மம். அதை வந்து நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கிடையாது அந்த செயலை. சோ அப்படிப்பட்ட இது வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது ஆகாயத்திற்கு ஓசை என்னும் குணம் மட்டும்தான் உண்டு. ஆனால் ஆகாயம் பகவானின் பார்வையுடன் பிணைந்து நித்திய காலத்துடனும் பகிரங்க சக்தியுடனும் கலக்கும் பொழுது காற்று உண்டாகின்றது. சோ பஞ்சமகாபூதங்கள் எவ்வாறு பிறவி எடுக்கின்றன என்று ரொம்ப அற்புதமாக பாகவதத்தை கண்டிப்பாக வாசிக்க வேண்டும் எல்லாருமே. சோ பாகவதம் வந்து நம்ம வாழ்க்கையை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம என்ன அப்படிங்கறது வந்து அழகா புரிய வைக்கிறது. பகவானுடைய லீலைகள், அவருடைய ரூபங்கள், அவருடைய செயல்கள் எல்லாம் பேசிக்கா அவருடைய செயல்கள் தான் நம்ம இந்த இடத்துல பாகவதத்துல வாசிக்கின்றோம். சோ காற்று உண்டாகிறது. காற்றுக்கு இரண்டு குணங்கள், ஒன்று ஓசை, ஆல்ரெடி ஆகாயத்தில் இருந்தது, அது அப்படியே டிரான்ஸ்பர் ஆகும். அடுத்து இந்த காற்றுக்கே உரித்தானது என்னது, நம்மள வந்து காற்று அடிச்சா நம்ம வந்து அந்த காற்றினுடைய இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது வெப்பமான காற்றா இல்ல குளிர்ச்சியான காற்றா இல்ல தென்றல் காற்றா, இதெல்லாம் நம்மளால அந்த வேறுபாடை காண முடியும் இல்லையா. அதனால அந்த ஸ்பரிசத்தை கொண்டுதான் நம்ம காற்றை வந்து உணர்கின்றோம் இல்லையா. அது போலவே காற்று உண்டாக்கப்பட்ட பின் ஆகாயம், காற்று கலப்பது, பகவானுடைய புறச்சக்தி மற்றும் காலம் ஆகியவற்றை சேர்க்கையாலும் வந்து, அதாவது மின்சாரம் என்பது இங்க வந்து அக்னி, அக்னி என்று பிறக்கின்றது. மூன்றாவது பஞ்சமகாபூதம் வந்து பிறவி எடுக்கின்றது. சோ மின்சாரத்திற்கு வந்து மேலும் என்னென்ன பண்புகள் இருக்கும்? ஓசை இருக்கும், அதாவது நமக்கு வந்து ஃபீல் பண்ற, தொட்டால் வந்து இப்போ அக்னி ஜுவாலை எரிஞ்சுட்டே இருந்தா அது கிட்ட போனா நமக்கு அந்த அதாவது வெப்பத்தை நம்மளால உணர முடியும் இல்லையா, ஃபீல் பண்ண முடியும். சோ அதே மாதிரி பிரகாசமும் நம்மளால பார்க்க முடியும். இரண்டு இது இருக்கு இல்லையா. சோ அது மாதிரி இந்த மின்சாரம் வந்து காற்றுடனும் ஆகாயத்துடனும் பிணைந்து காலத்துடனும் அதே மாதிரி பகிரங்க சக்தியுடன் கலந்த பின் பகவானின் பார்வை பட்டு நீர் வந்து உண்டாகின்றது. சோ ஆகாயத்தில் வந்து ஓசை என்னும் ஒரு குணம் உள்ளது இல்லையா, காற்றில் ஓசை மற்றும் ஸ்பரிசம் என்னும் இரு குணங்கள் உள்ளது. மின்சாரத்தில் ஓசை, ஸ்பரிசம் மற்றும் உருவம், அதாவது அக்னி ஜுவாலைக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு இல்லையா. சோ அது எந்த சைஸ்ல வந்து எந்த ஷேப்ல எரியறதுன்றது எல்லாமே நம்மளால கண்ணால பார்க்க முடியும். சோ அது உருவம் என்று மூன்று குணங்களால கொண்டது. மேலும் நீரில் ஓசை, ஸ்பரிசம், உருவம் மற்றும் நீருக்கு உரித்தானது என்னது? சுவை இல்லையா, டேஸ்ட். அது வந்து கரிக்கின்றதா இல்லை வந்து டேஸ்ட்லெஸ்ஸா இருக்கா இல்லை வந்து சுவையா இருக்கா, இது எல்லாமே வந்து நீரினுடைய நீரையினுடைய அந்த ஒரு பஞ்சமகாபூதத்துல இருக்கக்கூடிய நீரை வச்சுதான் நம்ம சுவையையே நம்ம வந்து மதிப்பிடுகின்றோம் இல்லையா. சோ சுவை என்னும் இந்த மூன்று குணங்கள் உள்ளன. நீரில் ஓசை, ஸ்பரிசம், உருவம், சுவை என்னும் 4 குணங்கள் உள்ளன. மேலும் இந்த பௌதீக விருத்தின் இறுதி நிலையாக உள்ள பூமி இந்த 4 குணங்களோட சேர்ந்து அதற்கே உரித்தான குணம் எது? வாசனை, அதுவும் கலக்கின்றது. இது எல்லாமே இந்த ஓசை, ஸ்பரிசம், உருவம், சுவை மற்றும் வாசனை இவை அனைந்துமே வந்து சூக்ஷ்மமான குணாதிசயங்கள். இது எல்லாமே பஞ்சமகாபூதங்களுடைய குணாதிசயங்கள். மேலும் நம்மளால பார்க்க முடியறது வந்து பஞ்சமகாபூதங்கள் இல்லையா. நம்மளால நிலத்தை பார்க்க முடியும், நம்மளால வந்து நீரை பார்க்க முடியும், நீரினுடைய அளவையும் நம்மளால மெஷர் பண்ண முடியும் இல்லையா. லிட்டர் கணக்குல இல்லைனாக்கா நம்ம வந்து வெயிட் கணக்குல நம்ம வந்து மெஷர் பண்றோம் இல்லையா. அந்த மாதிரி இறுதி நிலையாக பூமியில் ஓசை, ஸ்பரிசம், உருவம், சுவை மற்றும் வாசனை என்னும் 5 குணங்கள் உள்ளன. இவை வெவ்வேறு பொருட்களை வெவ்வேறு அளவில் கொண்டுள்ள ஒரு கலவை என்றும் ஓவியனின் உதவியின்றி வெவ்வேறு வர்ணங்கள் குறிப்பிட்ட வர்ணமா கண்டிப்பா மாறாது இல்லையா. இப்ப சிகப்பும் வெள்ளையும் கலந்தால் ஆரஞ்சு கலர் இல்லைன்னா வேறு ஒரு பிங்க் கலர், இதெல்லாமே நம்மளால உருவப்படுத்துறோம் இல்லையா. அதற்கு கலக்கிறதுக்கான அந்த இந்த காம்பினேஷன், இவ்வளோ மெஷர்மெண்ட் இவ்வளோ இதுன்னு கலக்கும் பொழுது அதற்கேற்றவாறு வேறு ஒரு வர்ணத்தை வந்து அந்த ஓவியன் வந்து அதாவது படைக்கின்றான். அதே மாதிரிதான் பகவான் வெவ்வேறு
சூக்ஷ்ம ஸ்தூல அந்த இத காம்பினேஷன்ல தான் வெவ்வேறு அதாவது நிலைகளை வந்து இந்த இடத்துல அதாவது மூலப்பொருட்களை வந்து பகவான் படைக்கின்றார். சோ இந்த இத்தகைய கலவைகள் தானாக நிகழவே நிகழாது இல்லையா? ஒரு அதாவது ஒயிட் பெயிண்ட்டும் ரெட் பெயிண்ட்டும் போட்டு வச்சா அது பிங்க்கும் ஆரஞ்சுமா தானாகவே ஆயிடுமா? கண்டிப்பாக கலந்தாதான் அந்த வேறு ஒரு கடலை அது உருவாக்க முடியும். சோ அதனால பகவானின் பார்வைதான், கடைக்கண் பார்வைதான் இவை எல்லாவற்றுக்குமே மூல காரணம். தான் இயங்கும் முறையானது உண்மையில் பகவானின் பார்வையில் தான் முடக்கி விடப்படுகின்றது. எல்லா பௌதீக மாற்றங்களுக்கும் கடைசி சொல்லாக இருப்பது உயிருள்ள உணர்வாகும். கடைசியில இருக்கிறது வந்து கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சோ இத நீங்க தெரிஞ்சுட்டீங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் நாம இப்ப வாசிக்கக்கூடிய அனைத்துமே, அதாவது நம்ம சம்பந்தம் என்ன, அபிதயா என்ன மற்றும் பிரயோஜன் என்ன அப்படிங்கிறத படிக்க போறோம். இந்த மூன்றுமே அதாவது சம்பந்தம், இந்த ஜீவாத்மாவுக்கும் பகவானுக்கும் வந்து இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன? நாமும் அதாவது ஜீவன் எனக்கூடிய முறையில வந்து நித்தியமானவர்கள், அழிவற்றவர்கள், பிறப்பற்றவர்கள். சோ அதாவது மிகவும் பழமையானது இந்த ஆத்மா. அதே பகவானுடைய இயல்புகள் எல்லாமே இந்த ஜீவாத்மாவுக்கும் உண்டு. பக்தி கொள்ளும் பொழுது நாம பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றோம் இல்லையா? யோகத்தினால் நாம் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட அதாவது கனெக்ஷன், அதாவது அந்த கனெக்டிவிட்டி இல்லையா, தொடர்பை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றது. அதுதான் வந்து சம்பந்தம். அவ்வாறு இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய பக்தியை வந்து வெளிப்படுத்தக்கூடிய முறைதான் வந்து அபிதயா. சோ நவவித பக்தியில வந்து நாம வந்து எந்த பக்தியில பகவானை வந்து நாம சேவிக்கின்றோமோ அதை கொண்டு நாம வந்து பகவானோட, ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் ஸ்ரவணம் கேட்டல் தான் மெயினா இருக்கும். சில பேர் கீர்த்தனம் பாட்டாவே பகவானை புகழ்ந்து பாடிட்டு இருப்பாங்க. சில பேர் பகவானை எப்பொழுதுமே நினைவில் கொள்ளக்கூடிய நாம ஜபங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருத்தருடைய பக்தி நிலை வெவ்வேறு நிலைகளை கொண்டது இல்லையா? சோ அதுல இருந்து அவர்கள் வந்து பக்தியை மேன்மைப்படுத்தி கொண்டே செல்கிறார்கள். சோ அந்த மாதிரி நவவித பக்திஸ்ல நாம் எந்த நிலையில நாம் இருந்து கொண்டு பக்தியை நம்ம செலுத்துகின்றோமோ பகவான் அதற்கேற்ற பலனும் நமக்கு வந்து வழங்குகின்றார் இல்லையா? சோ அவ்வாறு நம்ம இந்த பக்தி செய்வதால் நாம் என்ன இலக்கை அடையணுமோ அதுதான் பிரயோஜன். ஓகே, சோ பிரயோஜனம்னா அதனுடைய விளைவுகள், நாம் ஆற்றக்கூடிய இந்த பக்தி சேவையினுடைய விளைவுகள் தான் வந்து பிரயோஜன். அது ஒருவருடைய வாழ்க்கையினுடைய இலக்கை வந்து கண்டறிய முடியும் இல்லையா? ஒருத்தர் கர்மகாண்டா மோட்ல வந்து பக்தியை செய்யறாங்களா, ஓகே, பகவான் எதையுமே வேண்டான்னு சொல்றது இல்லை. அட்லீஸ்ட் செயலாற்றி கொண்டிருக்க வேண்டும். செயலற்ற தன்மையை பகவான் என்னைக்குமே விரும்ப மாட்டார். அதனாலதான் அர்ஜுனனுக்கு 18 அத்தியாயங்களிலுமே எழுந்து செயல்படும்படிதான் அவர் வந்து உபதேசிக்கின்றார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அவர் செயலாற்ற வேண்டும் என்ற அந்த நிலையை வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே அவர் சொல்லிட்டே இருக்கார். சோ அப்போ அர்ஜுனனும் வந்து அதற்கேற்ற டவுட்ஸ் எல்லாமே கேட்டுட்டே இருக்கான். சோ அதனால கர்மகாண்டா மோட்ல செயலாற்றுபவர்கள் வந்து பலன் கருதி அவர்கள் வந்து பக்தி கொண்டாலும் அதுக்கும் பகவான் ஓகே தான். ஓகே, நீ ஆற்றிய காரியத்திற்கு உனக்கு பலன். சோ அப்ப அதனுடைய பலன்களுடைய விளைவுகள் தான் நீ வந்து அதாவது பின்னாடி நீ உன்னுடைய இன்னொரு பிறவிலையோ இல்ல வரக்கூடிய ஃபியூச்சர்லயோ நம்ம அனுபவிக்க போறோம் இல்லையா? சோ பகவான் அவருக்கு கருணை புரிவது கிடையாது. அவருடைய செயல்களுக்கான பலன்கள் என்னவோ அதை வந்து அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றார். சோ அதுல எதுவுமே அவர் டச் பண்றது இல்லை. சில பேர் வந்து பிரகாசத்தை மட்டுமே வந்து எண்ணிக்கொண்டு பகவானை அந்த ரூபத்தில் சேவிக்கணும்னு நினைக்கிறவங்க உண்டு இல்லையா? ஞானத்தில் திளைத்த ஞான பயிற்சிகள்ல அதற்கு அவர்களுக்கும் ஓகே, அவர்களுடைய நிலைக்கேற்றவாறு ஓகே, நீ பிரகாசத்தில் வந்து நிலை கொள்ள வேண்டும் என்றால் பிரம்ம ஜோதியில் கலப்பதற்கான அந்த பிராப்தத்தையும் அவர் வந்து அவருக்கு கொடுக்கிறார். பகவான் யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொன்னதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதையே தான் பகவான். சோ how much we are surrendering இல்லையா? அதாவது எந்த விதத்தில் how we are surrendering to the supreme இல்லையா? எந்த விதத்தில் நாம பக்தி கொண்டு அவர் பாதங்களில் நாம் சரணாகதி அடைகின்றோமோ அதற்கேற்றவாறு பகவானும் அந்த பலன்களை நமக்கு கொடுத்து விடுகின்றார் இல்லையா? மேலும் வந்து இந்த ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளுதல் இல்லையா? ஞான யோகத்திலையும் வந்து சில பேர் வந்து செய்வாங்க. ஆனால் இறுதியில் பக்தி கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பிரம்மன் ரியலைசேஷனோ சோ அந்த நிலையில தான் அவர்களும். ஆனால் பக்தனுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் பகவானே உனக்கு வந்து அதாவது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எவ்வாறு நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து சிஷ்டாஷ்டகத்துல சொல்லியிருக்காரு இல்லையா? நாதனம் நா ஜனம் நா சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தீர் ஹைது கீத்வைன்னு சொல்றார்.
இல்லையா? சோ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பகவானே உனக்கு நித்திய தொண்டு புரிவது ஒன்றே எனக்கு பாக்கியமாக எனக்கு வழங்குங்கள் அப்படின்னு கேட்கிறார் சைத்தன்யா மகாபிரபு. அதனாலதான் சிஷ்டாஷ்டகத்தை நாம கண்டிப்பா வாசிக்கணும். சோ அந்த மாதிரி நம்ம அப்படிப்பட்ட அதாவது கருணையை யார் யாசிப்பார்கள் என்றால் பக்தர்கள். அவர்களுக்கும் பகவான் வந்து 5 விதமான முக்திகள்ல 4 விதமான முக்திகள் கொடுக்கிறார் இல்லையா? 5வது அதாவது பகவானோட இணையிறது, அது வந்து பிரகாசத்தை வந்து அதுவே பகவானுடைய ரூபம் என்று செயல்படுவார், வெறுமனே ஆற்றல், அவங்களுக்கும் அது கொடுக்கிறார். மிச்சம் இருக்கக்கூடிய 4 முக்திகளும் வந்து பகவான் அவர்கள் எது வேணுமோ அது கொடுக்கிறார். இன்னொன்னு லாஸ்ட் இருக்கு, அது எல்லாருக்குமே வழங்க மாட்டார், பிரேம பக்தி. ஏனென்றால் தட் இஸ் த திங் வி ஆர் கோயிங் டு பர்ச்சேஸ் இம் இல்லையா? பகவானே விலைக்கு வாங்கக்கூடியது எது? பிரேம பக்தி. ஏனென்றால் அவரே நமக்கு தாசனாகி விடுவார் இல்லையா? அர்ஜுனன் பிரேம பக்தி கொண்டான், அதனால்தான் அவருக்கு பார்த்த சாரதி ஆனார். பாண்டவர்களுக்கு இறுதி வரையும் வந்து அவர் அனைத்து நிலைகளிலுமே சகாயத்தை புரிந்தார். அவரே இறங்கி வந்து சகாயம் புரிய வேண்டியதுதான். அதனால அந்த நிலை வந்து எல்லோருக்கும் பகவான் வழங்குவது கிடையாது. நம்மளை எல்லாருமே அவர் செக் பண்ணுவார், வெதர் வி ஆர் எலிஜிபிள் ஃபார் தட் பிரேம பக்தி இல்லையா? அதாவது லவ் நீட்ஸ் டு பி டெஸ்டட் இல்லையா? டெஸ்ட் பண்ணாம வந்து கண்டிப்பா வந்து கொடுக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நம்ம சமர்ப்பணம் இருக்கின்றது என்பதை அவர் வந்து புரிந்துதான் அதற்கேற்றவாறு நமக்கு பலன்களை கொடுப்பார். சோ அகம் சர்வஸ்ய பிரபுவோ மத் சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் பூதபாவ சமன்விதா. அதாவது ஜட மற்றும் ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானேன்னு சொல்லிட்டார். எஸ், அனைத்திற்கும் மூலம் அவர்தான். அதாவது ஆன்மீக உலகம் ஒரு முறைதான் படைக்கப்படுகின்றது, அது நித்தியமானது, அழிவற்றது. அங்கே சென்றால் யாரும் இந்த இடத்துக்கு திரும்பி வருவது கிடையாது. அது ஆன்மீக உலகம். அது 3 பாதம் 3 மடங்கு, இது ஏக பாதம் 1 மடங்கு, அதான் பௌதீக உலகம் இல்லையா? இந்த பௌதீக உலகம் மட்டும் பகவானுடைய விருப்பத்தால் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கவும் படுகின்றது. இதை நாம 9th சாப்டர்ல ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அதாவது படைப்பதற்கான அதற்கான காலம் மிக மிக முக்கியம். சோ அவருடைய விருப்பம், அவருடைய விருப்பமே வந்து காலத்திற்கேற்றவாறு அமைகின்றது. இப்பதான் நம்ம படிச்சோம், பகவானுடைய பகிரங்க சக்தி, காலம், எல்லா படைப்பிலுமே அந்த காலமும் பகிரங்க சக்தியும் கலந்திருக்கின்றது. அதோட அவருடைய கடைக்கண் பார்வையும் வந்து கலந்திருக்கின்றது. அந்த மெயின் கிரைட்டீரியா இல்லைன்னா எதுவுமே இயங்காது. சோ எல்லாம் என்னிடம் இருந்து தோன்றுகின்றன அப்படின்னு சொல்றாரு. அது தோன்றுதல் தான் நம்ம இப்ப படிச்சோம் இல்லையா? எவ்வாறு இது எல்லாமே பிரபஞ்ச படைப்புகள் ஏற்படுகின்றது, இன்னும் வந்து போயிட்டே இருக்கும். அது ஒன்னொன்னு சென்சஸ் எல்லாத்தையுமே படிப்போம். ஆதி பூதம், ஆதி தெய்வம் இல்ல, ஆதி, அதுக்கப்புறம் வந்து ஆதி ஆத்மம், இது எல்லாமே படிச்சோம் நம்ம இல்லையா? சோ இந்த மாதிரி புலன்கள் இதெல்லாம் கூட நெக்ஸ்ட் வரும். சோ இப்ப தேவர்களுடைய இதுதான் பத்தி படிச்சுட்டு இருக்கோம், அது முடிச்ச பிறகு அது எல்லாமே வரும். சோ எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றது இல்லையா? அகம் சர்வஸ்ய பிரபவோ மத் சர்வம் பிரவர்த்தியதே அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாம் அவரால் தான் படைக்கப்படுகின்றது இல்லையா? இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் இது மத்வா பஜந்தே மாம், அதாவது பஜந்தே மாம், இதை அறிந்தவர்கள் வந்து, அதாவது எல்லாமே வந்து பஜந்தே மீன்ஸ் வழிபாடு, அதாவது மாம் பூதாபாவ சமன்விதக, எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் சொல்லிட்டார் பகவான். சோ இதை உணர்கின்றவர்கள் வந்து அவருடைய படைப்பு எவ்வாறு நிகழ்கின்றது என்பதை எல்லாம் உணர்ந்தவர்கள் பகவானை வந்து தன்னுடைய இதயத்திலிருந்தே அவர்கள் வந்து வழிபடுகின்றார்கள், உணர்ந்து வழிபடுகின்றார்கள் என்று இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. அகம் சர்வஸ்ய பிரபோ மத் சர்வம் பிரவர்த்தியதே, அதாவது ரிசல்ட்ஸ் ஆஃப் நோயிங் திஸ் இல்லையா? சோ பகவான் இஸ் த காஸ் ஆஃப் ஆல் காசஸ். பிரம்ம சமீதியில கூட பிரம்மர் அப்படிதான் எழுதியிருக்கார் இல்லையா? 5.1ல கூட அதுதான், ஈஸ்வர பரம கிருஷ்ணக. சோ சச்சிதானந்த விக்கிரக, அதாவது சச்சிதானந்த ரூபத்தை கொண்டவர் பகவான். சோ சச்சிதானந்த விக்கிரக, அனாதி காலத்தில், ஆதி இஸ் த ஃபர்ஸ்ட் பர்சன் பிரிமிவல் இல்லையா? சனாதி காலம் மற்றும் ஆதியானவர், ஆதி கோவிந்தர் இல்லையா? சர்வ காரணம், சர்வ காரணத்துக்கு காரணம்னு சொல்லிட்டார். அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணம் அவர்தான் அப்படிங்கிறது வந்து யாரு? பிரம்மர் வந்து சொல்கின்றார். சோ ரிசல்ட்ஸ் ஆஃப் நோயிங் திஸ், எல்லாருமே இதை உணர்ந்தவர்கள் தங்களுடைய ஹிருதயங்களிலிருந்து பகவானை சேவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை பெறுவார்கள். எப்பொழுதுமே பகவானுக்கு வந்து நித்திய தொண்டு புரிவதற்கான அந்த மனநிலையை வளர்த்து அத்தகைய செயலில் அவர்கள் ஈடுபடுவார்கள். அந்த மனநிலை தான் வந்து சரணாகதி எனக்கூடிய நிலை. நெக்ஸ்ட் ஐ திங்க் சித்ரலேகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. மச்சித்த
यथामत्कथ प्राणा बोधयन्त परस्परं कथयन्तस्तमां नित्यं दुष्यन्ति च रमन्ति च. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னது? எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இது படிக்கட்டுமா? இல்ல நான் இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் ஒன்லி Okay. ஸ்லோகம் மட்டும் வாசிங்க. சோ இந்த இடத்துல இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர் நிறைய இடங்கள்ல வந்து நம்ம அதாவது நிறைய ஸ்லைட்ஸ்ல எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? அதாவது காங்கிரிகேஷன் மாதிரி ஒரு பெரிய, அதாவது கூட்டம் இல்லையா, பக்தர்கள் கூட்டம் கூடி இருக்கிறது. சோ நம்ம பிரபுபாதர் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து சங்கீர்த்தனம் இல்லையா, நகர சங்கீர்த்தனம் மாதிரி அந்த சங்கீர்த்தனம். எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அதாவது பகவானுடைய பக்தர்களுடைய சிந்தனைகள் சதா சர்வகாலம் பகவானுடைய, அதாவது அவருடைய நாமங்கள், அவருடைய நினைவுகள்ல எப்பொழுதுமே ஆழ்ந்திருக்கின்றன என்பதை இந்த பதம் வந்து மத் சித்தா மத் கன மத் கத பிராணா போதையந்த பரஸ்பரம் கதையந்த ஷாமாம் நித்தியம், நித்தியம் எப்பொழுதுமே இல்லையா, துஷ்யந்திஷா ரமந்திச்சா, அதாவது அவர்கள் வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நம்ம பிரபுபாதருடைய வாழ்க்கையே வந்து அதுதான் எக்ஸாம்பிள் இல்லையா. அவர் அந்த வயோதிகமான காலத்துல அந்த 12 ஆண்டுகள் இல்லையா, 70 அதாவது 82 ஆண்டுகள் வரைக்குமே அவர் எவ்வளவு 25 நாடுகளுக்கு பிரயாணத்தை மேற்கொண்டு 108 ஆலயங்களை நிறுவி இல்லையா, 80 புஸ்தகங்களை எல்லாம் எழுதி வெளியிட்டு, இப்படி கோ பேக் டு காடட் என்ற அந்த ஜேர்னல், இது எல்லாமே அவர் பரிபாலித்தார் இல்லையா. சோ அது அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது இல்லையா. ஆனா பகவானுடைய அருள் இருந்தால் எதை வேண்டுமென்றாலும் வந்து செய்ய முடியும் இல்லையா. சோ மேலும் என்னை பற்றி தங்களுக்குள், அதாவது பகவானை பற்றி ஒருவருக்கு ஒருவர் உரையாடி கொள்வார்கள், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்குவாங்க. அதுதான் தூய பக்தர்களுடைய மனநிலை. ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். யாரை பற்றி பேசினால் நமக்கு வந்து திருப்தி நிறைவு எல்லாம் ஏற்படுமோ அதே அந்த எல்லாம் வல்ல இறைவனை பற்றி இவர்கள் வந்து அவர்களுக்குள்ளேயே வந்து உபதேசம் செய்து கொள்வார்கள். சோ சம் சிம்டம்ஸ், அதாவது ஒரு பக்தருடைய, தூய பக்தருடைய அறிகுறிகள். So Krishna becomes his life and soul and he constantly hears about and discusses இல்லையா. அதாவது கிருஷ்ண உணர்வில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது அதற்கான அறிகுறிகள் வந்து இந்த சிம்டம்ஸ் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் எப்பொழுதுமே அவருடைய வாழ்க்கை மற்றும் அவர் எல்லாவற்றையுமே வந்து பகவானுக்காக அவர்கள் வந்து கொடுத்து விடுவார்கள். மேலும் அவரை பற்றியே வந்து எப்பொழுதுமே கேட்கக்கூடிய அந்த தன்மையை வந்து வளர்த்து கொள்வார்கள். மேலும் அடுத்தவர்களுக்கும் அதை வந்து உபதேசிப்பார்கள். 2 நிலைகள் இந்த பக்தி சேவை. ஒன்று பிரிலிமினரி ஸ்டேஜ், அதாவது ஸ்டார்டிங் ஃபேஸ். இன்னொன்று மெச்சூர் ஸ்டேட், பக்குவம் அடைந்த நிலை. they release the transcendental pleasure from the service itself. அதாவது பிரிலிமினரி, நாம எல்லாருமே பிரிலிமினரி ஸ்டேஜ் தான் இல்லையா. சில சமயத்துல நமக்கெல்லாம் ஒரு அனுபவம் வரும்பொழுது நம்ம அது ரொம்பவே நமக்கு மெய்சிலிர்த்து போகக்கூடிய தன்மை ஏற்படும் இல்லையா. அது எல்லாமே அதாவது முதன்மை கட்டமாக சொல்லப்படுகின்றது. பக்குவம் அடைந்த கட்டம் வந்து they are always situated in love of God and thus release the highest perfection which is exhibited by the Lord in his adoption இல்லையா. அதாவது பகவான் அவருடைய தலத்தில் எவ்வாறு வந்து இருக்கின்றாரோ அதே மாதிரி பகவானை வந்து அவர்களால் வந்து they are always situated, பகவான் மீது அவர்கள் எப்பொழுதுமே வந்து அன்பு கொண்டிருப்பார்கள். அதனால் அவர்கள் ஏற்படக்கூடிய அந்த பக்குவம் இல்லையா, பகவானும் அவங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவார். அதுல ஏற்படக்கூடிய பேரானந்தத்தில் அவர்கள் எப்பொழுதுமே திளைத்திருப்பார்கள். எவ்வாறு பகவான் அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கின்றார்களோ அதே நிலையை இவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே உணர முடியும். So thoughts of my pure devotees dwell in me. அதாவது அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே என்னுள்ளே ஆழ்ந்திருக்கின்றது என்பது பகவான் இந்த இடத்துல சொல்றார். நாம எவ்வளவு அவரை பற்றி நினைக்கின்றோமோ பகவானும் நம்மள வந்து கண்டிப்பாக ரட்சித்து கொண்டு பார்த்து கொண்டும் இல்லையா இருக்கின்றார். லைஃப் ஃபுல்லி டிவோட்டட் டு மை சர்வீஸ் இல்லையா. அப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து தன்னுடைய வாழ்நிலைகளை வந்து முழுமையாக எனக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். derive great satisfaction. So they derive great satisfaction and bliss always conversing about me. அதாவது அவங்களுக்கு பெரும் திருப்தியும் ஆனந்தமும் எப்பொழுதுமே வந்து அடைய பெறுகிறார்கள். எப்பொழுது பகவானை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்ளும் பொழுதும் அதே மாதிரி உரையாடும் பொழுதும் பகவானை பற்றி அதுல இருந்து அவர்களுக்கு பரம திருப்தி என்பது ஏற்படுகின்றது. 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. தேசாம் சதஹ யுக்தானாம் வததாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்திதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யுக்தானாம் அதாவது யோகத்தில் நிலை பெற்றவர் இல்லையா. சோ யார் ஒருவர் பகவானுடைய பஜதாம் பிரீத்தி பூர்வகம்,
இல்லையா? சதத்தை எப்பொழுதுமே வந்து பஜதாம் மீன்ஸ் அதாவது வர்ஷிப்பிங், எப்பொழுதும் பகவானுக்கு சேவை புரிதல். பிரீத்தி பூர்வகம் எந்த நிலையிலிருந்து, அதாவது பிரேமையோட பகவானுக்கு பக்தி தொண்டு இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ததாமி நான் புத்தி யோகம் தம் ஏ மாம் உபத்யாந்தி தே அப்படின்னு சொல்றார். அவர்கள் வந்து பகவானிடத்தில் சேர்வதற்கான அந்த மார்க்கத்தை நானே வழங்குகின்றேன்னு சொல்றார். சோ என்னிடம் வந்து அடைவதற்கான மார்க்கத்தை நானே வந்து அந்த அறிவை நானே வழங்குகின்றேன் என்றார். நமக்கு பிரத்யேகமா வெளியிலிருந்து யாரும் நமக்கு நாலேஜ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம பக்தி கொள்ளும் பொழுது நம்ம வந்து நிறைவாக பகவான் மீது எந்த ஒரு டீவியேஷனுமே இருக்கக்கூடாது இல்லையா? உறுதியான மனதோடு அவருக்கு நாம பக்திகள் செய்யும் பொழுது பகவானிடத்தில் சேர்வதற்கான பாதையை வந்து பகவானே அவர்களுக்கு உள்ளுக்குள்ளிருந்து வழங்குகின்றார். சோ இந்த இடத்துல கர்ம யோகம், ஞான யோகம், புத்தி என்பது பக்தி யோகம். சோ 3 விதமான யோகங்கள் பேசிக்கலி. இதுல வந்து முதன்மை கர்ம யோகம் வந்து when one knows the goal is Krishna but is addicted to the fruits இல்லையா? கர்ம காண்டா, அதாவது பலன்களை எதிர்பார்த்து கர்மங்களை செய்வது, அதுதான் கர்ம யோகம். நெக்ஸ்ட் புத்தி யோகம் என்பது பக்தி யோகம். ஞான யோகம் வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள when one knows the goal is Krishna but takes pleasure in mental speculation, இவங்களுடைய கற்பனை தத்துவவாதங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் வந்து அதுல வந்து அவர்கள் வந்து சந்தோஷத்தை வந்து சுகிக்கிறது. So he is acting as in ஞான யோகம். ஆனால் பக்தி அப்படி கிடையாது. When one knows the goal and seeks completely in Krishna consciousness and devotional service, he is acting in புத்தி யோகா. அவர் வந்து பக்தி யோகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இட் இஸ் த ஹையஸ்ட், அதாவது ஸ்டேட். நம்ம தியான யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் எந்த யோகத்துல இருந்தாலும் இறுதியில வந்து பக்தியில வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் பகவானுடைய திருநாட்டை சேர முடியும். இல்லை என்றால் நாம திரும்பி இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து கொண்டுதான் இருப்போம். எஸ், 11வது ஸ்லோகம். தேஷாம் ஏவானுகம்பாகம் அகம் அஞ்ஞானஜம் தமஹ நாசாயாம்ய ஆத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு வந்து விசேஷ கருணை காட்டுவதற்காக அவருடைய இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருள் இல்லையா? இருள் எதிலிருந்து பிறக்கின்றது? அதாவது அஜ்ஞானத்திலிருந்து தான் பிறக்கின்றது. பிரகாசம் வந்து எதற்கு வந்து ஒப்பிடப்படுகின்றது? ஞானத்திற்கு ஒப்பிடப்படுகின்றது. சோ ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் நான் அழிக்கின்றேன். சோ விளக்கு எரிஞ்சா கண்டிப்பா அங்க இருட்டு இருக்காது இல்லையா? இருட்டு இல்லாமலே போயிடும். பிரகாசம் இருக்கிற வரைக்குமே நம்ம இருட்டை பார்க்கவே மாட்டோம் இல்லையா? பிரகாசம் இல்லாத பொழுதுதான் நம்மளை சுத்தி இருட்டு மயமாகவே காணப்படும். சோ அது மாதிரி நமக்கு வந்து விசேஷ கருணை பகவான் வந்து காட்டுகின்றார். இங்க பரீட்சித் மகாராஜன் வந்து அதாவது பாகவதத்தை யாரிடத்துல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்? சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து. அதனுடைய 7 நாட்கள் இறுதி காலகட்டம். அதே மாதிரி கபில தேவா வந்து யாருக்கு வந்து தேவஹுத்திக்கு வந்து தன்னுடைய தாயான தேவஹுத்திக்கு வந்து சாங்கிய தத்துவத்தை பற்றி விவரிக்கின்றார். அதை பத்தி தான் நம்ம 3rd கேண்டோல இன்னும் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல படிக்குவோம், நம்ம 3rd கேண்டோ பாகவதம்ல. சோ இப்படி ஞானம், அப்படிப்பட்ட ஞானத்தை வந்து யார் மூலியமாவது நமக்கு வந்து கண்டிப்பா வந்து சேர்ந்துரும் இல்லையா? அதை உணரக்கூடிய பக்குவத்தை மட்டும் நாம வளர்த்து கொள்ள வேண்டும். சோ காட் ஆல்வேஸ் டெஸ்ட்ராய்ஸ் இல்லையா? நம்ம என்னென்ன இம்பிடிமெண்ட்ஸ்னா தடங்கல்கள் இல்லையா? அதாவது பேக்லாக் மாதிரி ஒரு செயலை வந்து நம்ம வந்து முழுமையாக ஆற்ற முடியாது. இப்ப பக்தியிலே நமக்கு நிறைய தடை கற்கள் இருக்கும் இல்லையா? அதனால அந்த பக்தி பாதையில நம்மளால முன்னேற முடியாது. டிஸ்பெல்ஸ் எனி இக்னரன்ஸ், அதாவது அறியாமையை வந்து அழிக்கின்றார். நம்முடைய ஹிருதயங்களில் இருந்து கொண்டே நமக்கு இஸ் டிஸ்ட்ராயிங், எல்லாத்தையுமே அழிக்கின்றார். நமக்குடைய தடை கற்கள் என்ன, நமக்கு இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம் என்ன, இது எல்லாமே பகவான் நம்ம ஹிருதயத்துல இருந்து அழிக்கின்றார். சோ வித் த ஷைனிங் லேம்ப் ஆஃப் நாலேஜ், ஞானம் என்னும் அந்த விளக்கினால் அந்த அஜ்ஞானம் என்னும் இருளை வந்து அழிக்கின்றார். சோ இதுதான் வந்து நாம இந்த சதுர் ஸ்லோகியில நாம படிச்சிருக்கிறது இல்லையா? சோ சதுர் ஸ்லோகியில 1 என்ன படிச்சோம்? 1 வந்து அவர் நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி சொல்றது. மேலும் அவரிடத்தில் நாம் எவ்வாறு பக்தி கொள்கின்றோம் என்பதை பற்றி சொல்றதுதான் வந்து அபிதயம் இல்லையா? சோ வாழ்க்கையினுடைய இலக்கே அவரிடம் சென்று அடைவதுதான் வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கும் கூட. இடையராது அததான் வந்து இந்த 10வது ஸ்லோகத்துல சொல்றார். வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன்னு சொல்லிட்டார். மேலும் வந்து இந்த 11வது ஸ்லோகம் அவர்களிடத்துல வந்து பகவான் வந்து தனிப்பெரும் கருணை வந்து காட்டுகின்றார். அவருடைய ஹிருதயத்தில் இருந்து கொண்டே அஜ்ஞானத்தை வந்து அழிக்கின்றார் ஞானம் எனும் சுடரினால. இந்த 4 ஸ்லோகங்களும் சம்பந்தம், அபிதயா மற்றும் பிரயோஜனை பற்றி
பிரயோஜன் வந்து அவரிடம் சேர்வதற்கான ஞானம் இல்லையா, அதை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் வந்து அதாவது சம்மரி அக்செப்ட்ஸ் கிருஷ்ணாஸ் பொசிஷன். இப்போ பகவானுடைய நிலை என்ன என்பதை வந்து அர்ஜுனர் ஏற்றுக்கொள்கின்றார். மேலும் வந்து அவருடைய உரையாடலை கேட்கணும்ன்ற அந்த ஆர்வத்தை வந்து வெளிப்படுத்துகின்றார். அவருடைய வைபவங்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வெளிப்படுத்துகின்றார். அர்ஜுனா அதற்கு வந்து அவருடைய நிலையை உணர்வதற்கு வந்து ரெஃபரன்சஸ் எல்லாம் கொடுக்கிறார் இல்லையா, அசிதர், தேவலர் இல்லையா, வியாசர், இவங்க எல்லாம் உங்களை பத்தி வந்து முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இப்ப ஸ்வயம் நீங்களே எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உங்களுடைய ஸ்டேட்டஸ் இல்லையா, அவருடைய பொசிஷன் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கறது வந்து அர்ஜுனர் வந்து ஏற்றுக்கொள்கின்றார். ஹி கன்ஃபார்ம்ஸ் ஆக்சுவலி. ஸோ பிரேயர்ஸ் டு கிருஷ்ணா டு ஹியர் மோர் இல்லையா, மேலும் வந்து கேட்கணும் glories of his glories so that he can always think him and remember him. So அவருடைய புகழாரங்களை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறார் யாரு, அர்ஜுனர். சோ அதை வந்து கேட்பதால் நான் வந்து எப்பொழுதுமே தங்களை வந்து நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் எனக்கு ஏற்படணும் இல்லையா. அதர்வைஸ் கிருஷ்ணா வில் ரிமைன் அன்னோயபிள். நம்ம எது வரைக்கும் நம்மளால ரிமெம்பர் பண்ணலையோ அது வரைக்குமே பகவான் வந்து மறைந்துதான் இருக்கின்றார் இல்லையா. நாம் அஞ்ஞானத்துல இருக்கிற வரைக்குமே அவர் மறைந்துதான் இருக்கிறார். ஞானத்தின் தரப்பில் நாம் செல்லும் பொழுது அவரை உணரக்கூடிய அந்த மார்க்கத்தையும் பகவானே நமக்கு கொடுக்கிறார். எஸ் 12 and 13 வாசிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச பரபிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அவதம் விபும் ஆஹுஸ்வாம் ருஷய சர்வ தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவ லோகே வியாசஹ ஸ்வயம் சைவ பிரவிஷிமே. எஸ், அர்ஜுனன் சொல்கின்றார். ஹரே கிருஷ்ணா. பர பிரம்மா இல்லையா, பரபிரம்மம் அவர்தான். அப்சல்யூட் ட்ரூத். பரந்தாம அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் நித்தியமானது இல்லையா, பவித்ரம் தூய்மையானது, மற்றும் பரமம் எப்பொழுதும் இருக்கக்கூடியது. பவான் புருஷம், சாஸ்வதம் திவ்யம் அதாவது எப்பொழுதும் நிலை பெற்று, சாஸ்வதம் என்றால் சாஸ்வதம் எப்பவுமே நிலை பெற்று இருக்கக்கூடிய, திவ்யம் என்றால் தெய்வீகமானது, ஆதி தேவம் தாங்கள் இல்லையா, சஜீவ் அஜம் விபூம். அதை வந்து அந்த நிலையை பற்றி முன்னாடி யார் சொல்லியிருக்காங்க, வாம் ருஷயக ருஷிகள், சர்வே தேவ ரிஷி அதாவது தேவ ரிஷியா இருக்கக்கூடிய நாரதஸ்ததா நாரதர் சொல்லியிருக்கார், அசித்ததே தேவலோ வியாச சொல்லியிருக்கார், ஸ்வயம் சைவ பிரவிக்ஷாமி நீங்களே இப்ப அதை வந்து என்கிட்ட சொல்லி எடுத்துரைக்கிறீர்கள் என்று சொல்கின்றான் இந்த இடத்துல அர்ஜுனர். நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், எல்லாருக்கும் அடைக்கலம் இருப்பிடம் எல்லாம் பகவானுடைய திருப்பாதங்கள் தான். மிக தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர் இல்லையா, எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர் பகவான், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையான கருத்துக்கள் எல்லாமே இப்படி அவருடைய இயல்புகளை எல்லாமே வந்து முன்னாடி யார் சொல்லியிருக்காரு, நாரதர் சொல்லியிருக்காரு, அசிதர் சொல்லியிருக்காரு, தேவலர் சொல்லியிருக்காரு, வியாசர் என்ன மிகச் சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்கள் அப்படின்னு வந்து விளக்கம் கொடுக்கிறார் ஆக்சுவலி. சோ இந்த இடத்துல பரபிரம்மம் அதாவது அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா. சோ யூ ஆர் த சுப்ரீம் ட்ரூத். மேலும் வந்து பரந்தாம அதாவது ஸ்தலம், இருக்கக்கூடிய ஸ்தலம், நித்தியமான ஸ்தலம் என்பது அவர்தான். பவித்ரம் அதாவது தூய்மை, பியூரஸ்ட் இல்லையா, எந்த ஒரு கலங்கங்களுமே கிடையாது. பரம் பவான் அதுவும் வந்து பூர்ணத்தினுடைய உண்மை. புருஷம் அப்படின்னா இஸ் த சுப்ரீம் என்ஜாயர், முதன்மை அனுபவிப்பாளர் என்பது பகவான் தான். நாம் எல்லாருமே செகண்டரி, அதுவும் இந்த உடலோடு இருக்கிற மாட்டிக்கு இந்த உடல்ல ஒட்டின்னு இருக்கும்போது நாம் என்ன சுகிக்கின்றோமோ அது இரண்டாம் நிலைதான். முதன்மையாக இந்த உடலில் இருக்கக்கூடிய அதாவது பகவான் தான் அதை வந்து சுகிக்கின்றார். சாஸ்வதம் நித்தியமானது, தெய்வம் அதாவது ஆழ்நிலை ஆனது, ஆதி தெய்வம் அதாவது த பிரிமிவல் லார்ட் இல்லையா, முதன்மையான கடவுள். அஜம் அப்படின்னாக்கா பிறப்பற்றவர். விபும் அதாவது மிக பெரிய பழமையானவர், பெரியவர். இப்படி எல்லாமே வந்து உங்களை பத்தி வந்து நாரதர், அசிதர், தேவலர் மற்றும் வியாசர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்ப ஸ்வயம் நீங்களே வந்து யூ ஆர் டிக்ளேரிங் இல்லையா, நீங்களே அதை வந்து ஐ டோட்டலி அக்செப்ட் இட்னு சொல்றாரு, அதை வந்து ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அர்ஜுனர் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ் 14 and 15 வாசிங்க மாதாஜி. சர்வம் ஏதத்ருதம் மன்யே தன்மாம் வதசி கேசவ நசிதே பகவன் வ்யக்திம் விதுர்தேவான தானவாஹ.
स्वयं एवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तमः भूतभावन भूतेश देवदेव जगत्पदे. ஜெகத்பதே, ஜெகத்பதே. எஸ், அவருக்கு இன்னொரு நாமம் கூட ஜெகத்துக்கே பதி இல்லையா? சோ புருஷர். சோ தங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் ஏற்றுக்கின்றேன். அதாவது மாம் வசதி கேசவா. சோ நீங்க என்கிட்ட எல்லாவற்றையுமே சொல்லியிருக்கீங்க, அதனால் சொன்னது எல்லாவற்றையுமே நான் உண்மை என நான் ஏற்றுக்கொள்கின்றேன், முழுமையாக ஏற்கின்றேன். சோ பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தக்க தத்துவத்தை வந்து அறிய முடியாது இல்லையா? எல்லாராலுமே பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சிலர் வந்து தன்னுடைய சரணாகதி நிலை, பகவானிடத்தில் தன்னை எவ்வாறு அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்களோ அதற்கேற்றவாறு அவரை பற்றியான ஞானத்தை பகவான் அவர்களுக்கு வழங்குகிறார். சோ அனைத்திற்கும் மூலம் பகவான் தான் இல்லையா? ஸ்வயம் ஏவாத்மானாத்மன. ஏவா என்றால் நிச்சயம் எப்பொழுதுமே இல்லையா? சோ ஏவாத்மான, அனைவருக்கும் இறைவன் அவர்தான். தேவர்களில் தேவர்களையெல்லாம் பகவான் படைத்தார் இல்லையா? சோ அவர்கள் வந்து நம்மள எல்லாரையுமே வந்து இந்த பௌதிக உலகை ஆள்வதற்காக தான் தேவர்களை படைத்தார். அகிலத்தின் இறைவனே இல்லையா? இந்த பிரபஞ்சத்திற்கெல்லாம் இறைவனாக இருக்கக்கூடியவர். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தி மூலம் நீரே உம்மை அறிவீர். சோ பகவானை வந்து யாராலுமே முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. பகவான் ஒருத்தரால மட்டும்தான் தன்னுடைய ஆற்றல், அதாவது அந்தரங்க சக்தியால மட்டும்தான் தன்னுடைய நிலையை வந்து சக்தியை, அதாவது எனர்ஜி இல்லையா, அதை பத்தி அவர் ஒருத்தரால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் என்று இந்த அங்கே அர்ஜுனன் வந்து எடுத்துரைக்கிறார். அதுதான் உண்மை. எவ்வளவு பெரிய டிவோஷன்ல இருந்தா கூட ஒரு சிலது மட்டும்தான், அதாவது மேன்மையான ஹையஸ்ட் லெவல்ல ஓரளவுக்கு நல்லா தெரியும். ஆனால் அனைத்துமே வந்து நமக்கு தெரியாது. சோ அவருடைய டிவைன் குவாலிட்டிஸ் நம்மளால வந்து உணர முடியும் மற்றும் வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்ய முடியும். ஆனால் அனைத்தையுமே அறியக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்குமே கிடையாது. எஸ், 16, 17, 18 மூணுமே வாசிக்கும். அசேஷேன திவ்யாஹ ஆத்மவிபூதயஹ யாபிர்விதிபிர்லோகான் இமாம் ஸ்வம் வியாப்ய திஷ்டசி கதம் வித்யாம் அஹம் யோகி மாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன் மாயா விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ஜனார்தனः பூயः கதய திருப்திர்ஹி சுவன்வதோ நாஸ்தி மே மிருதம். அதாவது இப்ப வந்து எஸ், அவர் இன்னும் கேட்க போறார். பகவானை பற்றி இன்னும் மேலும் மேலும் கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு அர்ஜுனர் வந்து இல்லையா? இந்த உலகம் முழுவதும் தாங்கள் எந்த வைபவங்களால் வந்து வியாபித்திருக்கிறீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். இப்ப கேட்கக்கூடிய அந்த நிலையில இருக்கார் யாரு? அதாவது அர்ஜுனர். சோ அவருடைய மேன்மையான குவாலிட்டிஸ் இல்லையா, இயல்புகள் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. சோ அது உண்மை நான் உண்மை இடையராது தியானிப்பது அறிவது எங்கனம் இல்லையா? நமக்கு பகவானை எப்பவுமே நினைவுல வச்சுக்கணும்னா நம்ம அட்லீஸ்ட் பக்தி மட்டும் இல்ல, எதையாவது ஒண்ணு பார்க்கும்பொழுது அந்த ஞாபகம் வரும் இல்லையா? நமக்கு கூட சாதாரணமா இந்த பௌதிக உலகத்துல வந்து நம்ம கிட்ட ஏதோ ஒரு வஸ்து இருந்திருக்கும், அதை வந்து நம்ம தொலைத்து கூட இருப்போம். ஆனா அந்த வஸ்து வந்து அதாவது நம்ம வந்து வாங்கக்கூடிய ஒரு ஸ்தலத்திற்கு நம்ம செல்லும் பொழுது அந்த தொலைந்து போன அந்த வஸ்துவை பற்றி நாம யோசிப்போமா இல்லையா? அதே மாதிரிதான். சோ பகவான் வந்து உம்மை இடையராது நினைப்பதும் எவ்வாறு, அதுக்காக உங்களை வந்து எந்தெந்த ரூபத்துல நான் பார்க்க முடியும் இல்லையா? இதை பார்த்தா உடனே பகவான் எல்லா இடங்களே இருக்கார். அவர் இன்றி இந்த பிரபஞ்சம் எதுவுமே கிடையாது. சிருஷ்டியே பரமாத்மா தான், பரமாத்மாவே சிருஷ்டி தான். இருந்தாலும் சிலது எல்லாமே வந்து நினைவில் கொள்ளக்கூடிய அத்தகைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து கேட்கிறார். இந்த இதுல நீங்க இருக்கீங்கன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுங்கன்னு தான் வந்து யார் கேட்கின்றார்? அதாவது அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்கின்றார். நான் உம்மை இடையராது நினைப்பது எவ்வாறு, எங்கனம், வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? எந்தெந்த உருவத்துல நான் பார்த்தாக்கா, இப்ப மலையை பார்த்தா பகவான் நினைவு வருமா இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொன்னு, இந்த பர்டிகுலர் செடியை பார்த்தா நமக்கு பகவான் நினைவு வருமா? அந்த மாதிரி குறிப்பிட்ட சிலதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸா கேட்பார். சோ ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும் இல்லையா? அது யோகமாயல். சோ உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒரு பொழுதும் வந்து அயர்வடைவதே கிடையாது. நிறைவடையவில்லை என்றால் இன்னும் கேட்கொண்டே இருக்கணும்ன்ற அந்த உந்துதல் வந்து அர்ஜுனருக்கு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் கூட அதே மாதிரிதான். பகவான் என்ன சொல்ல வரார்
அவரை பற்றி நாம தெரிந்து கொள்ளணும், நாம கூட வந்து அயர்வடைவது கிடையாது. உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அதாவது அமிர்தம் போன்ற அவருடைய சுவையான பேச்சை வந்து மீண்டும் மீண்டும் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து ஆவல் கொள்கின்றார். சோ அதுதான் இந்த இடத்துல மீண்டும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா. சோ நெவர் செட்டேட்டட் அப்படின்னா அயர்வே கிடையாது, சாட்டிஸ்ஃபைடா, அதாவது இன்னும் கேட்கணும்ன்ற அந்த ஆவல் மட்டும் இருந்துட்டே இருக்கும். அததான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ வை அர்ஜுனா வாண்டட் டு ஹியர், ஒரு கொஸ்டின் இல்லையா. Arjuna is already satisfied with understanding Krishna and has no doubt about Krishna's position. அவருக்கு வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. இஸ் த சுப்ரீம் அத்தாரிட்டி அப்படிங்கிறது எல்லாமே அர்ஜுனருக்கு நன்னா தெரியும். ஸோ இஸ் ஆல்ரெடி சாட்டிஸ்ஃபைட். அது இருந்தாலுமே அவர் வந்து இதெல்லாமே நமக்காகத்தான் இல்லையா. ஸோ நம்ம மாதிரி காமன் பீப்புளுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்காக அவர் வந்து ஒரு முன் உதாரணமா இருந்து கொண்டு நம்ம சார்பில் வந்து அர்ஜுனர் வந்து கேள்விகள் கேட்கிறார். மேலும் பௌதிகவாதிகளுக்காக வந்து இந்த கேள்விகள் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. அதற்கு பகவானும் விளக்கத்தை கொடுக்கின்றார். ஃபார் பர்சனல் அப்சர்வேஷன், அதாவது அப்சர்வேஷன், அதுல வந்து ஈர்க்கப்படணும், நம்ம வந்து அதுல ஆழ்நிலையில போய் நிக்கணும் இல்லையா பக்தியில. அந்த ஒரு நிலைக்காகவும் வந்து அர்ஜுனர் வந்து கேட்கின்றார். ஒரு பக்தன் இதையெல்லாம் கேட்கும் பொழுது மேலும் வந்து பக்தி மீது நம்பிக்கை கொண்டு அந்த பக்தி செயலில் அவர் இன்னும் முன்னேறணும், செயல்படணும்ன்ற அந்த செயல்களில் அவர் வந்து ஈடுபடுவார். இது வந்து அவங்களுக்கு வந்து ஊக்குவிப்பதாக இருக்கும். மேலும் டு டேஸ்ட் த நெக்டர் இல்லையா, அமிர்தம் போன்ற அந்த சுவையான சொற்களை வந்து கேட்கணும் இல்லையா. ஹி வாண்ட்ஸ் டு ஹியர் மோர் அண்ட் மோர், நிறைய கேட்கணும்னு நினைக்கிறார். அவருடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை பருகணும்னு நினைக்கிறார் ஆக்சுவலி. இப்ப 19ல இருந்து 42 இப்போ கிருஷ்ணர் வந்து சொல்வார், எஸ் நீயும் வந்து எஸ் எடுத்துரைக்கின்றேன்னு பார்த்தா சிலவற்றை மட்டும் நான் உனக்கு எடுத்துரைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ நேம்ஸ், அவருடைய வைபவங்களை எல்லாத்தையுமே வந்து பகவான் வந்து எடுத்துரைக்க ஆரம்பிப்பார். 19th இருந்து 42nd ஸ்லோகம் வரைக்கும். எஸ் வாசிங்க மாதாஜி 19th ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி திவ்யாஹை ஆத்ம விபூதயः பிராப்தான்யதः குரு சிரேஷ்ட நாஸ்திய அந்தோ விஸ்தரஸ்ய மே. எஸ், அதாவது அப்படியே ஆகட்டும்ட்டு பகவான் சொல்லிடுறார். என தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு நான் கூறுகின்றேன். சோ அதாவது சிலவற்றை தான் இங்க வந்து சொல்ல முடியும், எக்ஸாம்பிள்ஸ் இல்லையா. இப்ப அதாவது ஒரு இதுலயுமே வந்து சிங்கம், அதாவது அனிமல்ஸ்லயே நான் வந்து காட்டு ராஜாவான சிங்கம்னு சொல்வார். அதே மாதிரி வந்து ஏமாற்றுவதில் நான் சூது என்று சொல்வார். பறவைகளில் நான் கருடன் சொல்வார். அதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸ். ஆனா எல்லா உயிர்வாழிகளிலுமே பகவான் இருக்கின்றார். ஆனா இந்தந்த இதெல்லாமே நம்ம பார்க்கும்பொழுது பகவானை வந்து நம்மளால நினைவில் கொள்ள முடியும். அதற்காக தான் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கிறார். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே நான் சொல்ல போறேன். அந்த எனது வைபவங்கள் வந்து எல்லையற்ற விஸ்தாரயமே நாதஸ்ய அந்தோ விஸ்தரஸ்யமே அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருடைய வைபவங்கள் வந்து அதாவது ரொம்பவே அதாவது பெரியதானது இல்லையா, விஸ்தாரமா இருக்கக்கூடியதுதான் அவருடைய வைபவங்கள். அதை வந்து அளவிடவே முடியாது, எல்லையற்றது ஆக்சுவலி அப்படிங்கறத வந்து சொல்றார். ஸோ நாம் இப்போ இதுல வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்க போறோம். அதாவது ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்கள்ல வந்து நான் விஷ்ணுன்னு சொல்றாரு. மேலும் வந்து பிரகாசிப்பத்தில் நான் வந்து சூரியன் சொல்றாரு. மருத்துக்கள் என்பது காற்று. சோ அதாவது தெய்வீகமான காற்று, அதுல வந்து மரிஷி எனக்கூடியவன் நான் சொல்றாரு. அதே மாதிரி நட்சத்திரங்களில் நான் சந்திரன், வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் இந்திரன் மற்றும் புலன்களில் நான் மனது. அப்ப மனது கூட பகவானுடைய சொரூபம்னா இந்த மனதை வந்து நம்ம வந்து நல்முறையில் வந்து உபயோகப்படுத்துறதுக்கான மார்க்கத்துல நாம ஈடுபட வேண்டும். அதே மாதிரி உயிர் வாழிகளில் நான் இருக்கக்கூடிய உயிரா இருக்கக்கூடியது அவர்தான். அவரால் தான் இந்த ஜீவாத்மா வந்து இயங்கி கொண்டிருக்கின்ற. ருத்ரர்களில் வந்து நான் சிவபெருமான், யக்ஷ ராட்சசர்களில் வந்து குபேரன் அப்படின்னு சொல்வாரு. அதாவது புரோஹிதர்களில் நான் பிரகஸ்பதி, அதாவது தேவர்களுக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா குல குருவாகவும் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி. அதே மாதிரி வந்து போர் வீரர்களில் அதாவது பாத்தீங்கன்னாக்க போர் இதுலயே அந்த ஜெனரல்ஸா இருப்பாங்க இல்லையா, அதாவது ஒரு படைக்கு தளபதியாக இருக்கிறதுல வந்து ஸ்கந்தன் நான் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி நீர் தேக்கங்களில் வந்து நான் சமுத்திரம்னு சொல்வாரு. அதே மாதிரி முனிவர்களில் நான் பிருகு முனி. அதே மாதிரி சப்தங்களில் வந்து நான் வந்து ஓங்காரம் என்று சொல்றார். அகார உகார மகாரம் இல்லையா, சிருஷ்டி ஸ்திதி லயம், இந்த மூன்றுமே வந்து நான் அந்த சொரூபம் வந்து நான் சொல்லிட்டாரு. ஓலி நேம் ஜபங்களில் வந்து நாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தியாகங்கள் வந்து
அதே மாதிரி அசையாதவற்றில் நான் இமாலயமாக இருக்கின்றேன். அதே மாதிரி இந்த இதுல வந்து மரங்களில் நான் ஆலமரம், அஸ்வத்தம் என்பது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அஸ்வதம் என்பது ஆலமரமும், அதாவது அரச மரம்னு சொல்லுவோம். ஸோ அஸ்வத் கட்டனாலே அதாவது நம்ம வந்து அரச மரத்தை தான் சொல்லுவோம். ஆனா ஆலமரம் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஏன்னா அது நம்ம இந்த பௌதீக இயற்கையில வந்து வாழக்கூடிய உயிர் வாழ்களுடைய வாழ்க்கை நிலை எப்படிப்பட்டது 3 குணங்களால அப்படிங்கறத விவரிக்கிறது தான் அதனுடைய ஸ்ட்ரக்சர். அதற்காக இரண்டுமே வந்து சேம் பொட்டானிக்கல் ஃபேமிலி, தாவரவியல் குடும்பம் தான். அதனால்தான் இந்த இடத்துல அஸ்வதம் என்பது ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி தேவர்களில் நான் நாரதன் சொல்லிட்டார். அதே மாதிரி பாடல்கள் சித்திரரதன் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வந்து சித்திஸ் பர்ஃபெக்டட் பீயிங், சித்திகளில் வந்து நான் கபில தேவன் சொல்றார். அதாவது யானைகளில் வந்து நான் அதாவது ஐராவதம். அதே மாதிரி வந்து குதிரைகளில் நான் உச்சேஸ்வரம். இந்த ஐராவதம் உச்சேஸ்வரம் எல்லாமே பார்க்கடலை கடையும் போது வந்ததுதான். இது 21, 22 வாசிங்க மாதாஜி. ஆதித்யானாமஹம் விஷ்ணு ஜோதிஷாம் ரவிராம் சுமான் மருதாம் அஸ்மி நட்சத்திராணாம் அகம் சசி. சந்திரன். சசி தேவானாம் சாமவேதோ ஸ்மி தேவானாம் அஸ்மி வாசவஹ இந்திரியாணாம் மனஸ்தாஸ்மி பூதானாம் அஸ்மி சேதனா. அதாவது இந்திரியானாம் வந்து இந்திரியம் என்றால் புலன்கள், அதுல வந்து மனசுன்னு சொல்றாரு. பூதானாம் அப்படின்னா உயிர் வாழிகள், அஸ்மி சேத்தனாம், சேத்தனா அப்படின்னாக்கா உயிர் நிலை, அதாவது உணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உயிர் சக்தி நான் சொல்லிட்டார். இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதான் இந்த இடத்துல இருக்கு. ஆரம்பமும் முடிவும் நடுவும் இறுதியும் எல்லாமே பகவான் தான். அவர் இன்றி எதுவுமே இந்த பிரபஞ்சம் கிடையாது. 23, 24 வாசிங்க. ருத்ராணாம் சங்கரஸ்தாஸ்மி இத்தேசோ யஷரசசாம் பசூனாம் வாகவஸ்தாஸ்மி மேருசீகரணினாம் அகம் ரோதசாம் ச முக்கியம் மாம் சித்தி பார்த்தஹ பிரஹஸ்பதிம் சேனானீனாம் அகம் ஸ்கந்தம் சரசாம் அஸ்மி சாகரஹ. ருத்ரர்களில் நான் சங்கரன் சொல்லிட்டார் இல்லையா. யக்ஷ ராட்சசர்களில் வந்து குபேரன். ஆக்சுவலி இதுதான் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வசுக்களில் நான் வந்து அதாவது நெருப்பு, மலைகளில் நான் மேரு அப்படின்னு சொல்றார். புரோகிதர்களில் நான் பிரகஸ்பதி இல்லையா. சோ சேனாதிபதிகளில் நான் வந்து கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் வந்து சமுத்திரம் என்று சொல்லப்படுகின்றது. 25, 26 அஹர்ஷீணாம் ரிஹுர் அஹம் ஸ்திராம் அஸ்யம் ஏகம் அக்ஷரம் யஞானான் ஜபயந்தோஸ்மி ஸ்வாவாராணம் ஹிமாலயஹ அஸ்வத்தः சர்வ விருஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதஹ கந்தர்வாணாம் சித்திரரதஹ சித்தானாம் கபிலோ முனிஹி. மகரிஷிகளில் பிருகு முனி பகவான். சப்தங்களில் திவ்யமான ஓங்காரமும் பகவானுடைய நிலை. அந்த ஓங்காரத்தை நம்ம வந்து சொல்லும் பொழுது பகவான் அந்த ரூபத்தில் நாம் வந்து தரிசிக்கின்றோம் என்று பொருள். யாகங்களில் நான் திருநாம ஜபம் இல்லையா. அசையாதவற்றில் நான் ஏமமலை. மேலும் எல்லா மரங்களிலும் நான் அரச மரம். தேவ ரிஷிகளில் நான் வந்து நாரதன். கந்தர்வர்களில் நான் சித்திரர்களில் நான் வந்து கபில முனி அப்படின்னு சொல்றார் பகவான் வந்து. 27, 28, 29 ஜெய் சர்வசம் அஸ்வானாம் வித்திமாம் அமிர்தோத்பவம் ஐராவதம் கஜேந்திராணாம் நராணம் ச நராபதீபம் ஆயுதானாம் அகம் வஜ்ரம் தேனுனாம் அஸ்மி காமது பிரஜனஸ்தாஸ்மி கந்தர்ப்பஹ சர்ப்பாணாம் அஸ்மி வாசுகீஹி அனந்தஸ்தாஸ்மி நாகானாம் வருணோ யாதசாம் அகம் ருத்ரூணாம் அரியமாசாஸ்மி சம்யமதாம் அகம். குதிரைகளில் வந்து அமிர்தத்தை களையும் போது இல்லையா, அதுல வந்து சில பொருட்கள் இல்லையா அமிர்தமும் வந்து கடையும் பொழுது அதுக்கு முன்னாடி உச்சேஸ்வரம் குதிரை மற்றும் வந்து ஐராவதம் யானை இதெல்லாமே வந்தது. அதே மாதிரி சுரபி பசு இதெல்லாமே அதுல வந்ததுதான். உச்சேஸ்வரம் என என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் வந்து ஐராவதம். மனிதர்களில் நான் மன்னன் இல்லையா. மன்னன் எல்லாரை விட ஹையஸ்ட் பொசிஷன் இல்லையா.
அந்த மாதிரி மன்னனை பார்க்கும் பொழுது பகவானை அந்த ரூபத்தில் நாம் காண்கின்றோம். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி பசு, இனவிருத்தியாளர்களில் நான் அதாவது மன்மதன், சர்ப்பங்களில் நான் வந்து வாசுகின்னு சொல்லிட்டார். நாகங்களில் பல தலையுடைய அதாவது அனந்தன், சேஷன் என்று சொல்வார்கள். நீர்வாழினங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் ஆரியமான், அதாவது நம்ம முன்னோர்கள்ல வந்து அவர் வந்து எக்ஸாம்பிள் ஆரியமான் என்பவர். நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன் சொல்லிட்டார். அதனால்தான் பகவான் யம தர்மராஜாவும் பகவானுடைய சொரூபம் இல்லையா. விதுரர் கூட வந்து அவருடைய அதாவது சாபத்தினால் வந்தவர் தான் வந்து யம தர்மராஜா தான் சாபத்தால் வந்து விதுரராக வந்து பிறந்தார் என்பதும் நம்ம படிச்சோம் இல்லையா. 30, 31, 32, 33 வாசிங்க மாதாஜி. பிரகலாதஸ்தாஸ்மி தைத்யானாம் காலः கலயதாமஹம் மிருகாணாம் மிருகேந்திரே சோஹம் வைனதேசஸ்ய பட்சிணாம் பவனः பவதாம் அஸ்மி ராமஸ்தஸ்திர பிரதாமஹம் சஷானாம் மகரஸ்தாஸ்மி த்ரோதாசாம் அஸ்மி ஜாஹ்னவி சர்காணாம் ஆதிர் அந்தஸ்ய மத்யம் சைவாகம் அர்ஜுன அத்யாம் வித்யானாம் வாத பிரபதாம் அஹம் அக்ஷராணாம் அகாரோசி ஸ்வாமி ஸ்வந்த ஸ்வஹ சாமசிகஸ்ய அகம் ஏவாட்சய காலோ சதாதம் விஸ்வதோமுகः. தைத்திய அசுரர்களில் வந்து நான் பிரகலாதன் சொல்றார். அதாவது கஷ்யப்ப முனிவருக்கு வந்து 2 மனைவிகள்ல வந்து ஒன்று தைத்தி, ஒன்று அதித்தி. அதித்தியில தான் வந்து ஏதாவது 12 ஆதித்யர்கள் வந்து பிறந்த, அதுல வந்து விஷ்ணு என்று நம்ம முதல்ல படிச்சாச்சு. தைத்திய அசுரர்கள், தைத்தி என்பவர்களுக்கு அநேக அசுரர்கள் பிறந்தார்கள். அந்த அசுர வம்சத்துல இருந்து வந்தவர் தான் பிரகலாதன். சோ பிரகலாதனும் என்னுடைய சொரூபம்னு சொல்லிட்டார். அடக்கி ஆள்பவற்றில் நான் வந்து காலம் இல்லையா. காலத்தை வந்து நம்ம அடக்க முடியாது, காலம்தான் நம்மளை அடக்கின்னு இருக்கும் இல்லையா. மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன் சொல்லிட்டார். தூய்மைப்படுத்துவதில் வந்து காற்று, ஆயுதம் தரித்தவர்களில் நான் வந்து ராமன் சொல்லிட்டார். மீன்களில் நான் வந்து மகர மீன் ஆக்சுவலி. பாயும் நதிகளில் நான் கங்கை. சோ அதாவது அந்த 5 நதிகளிலே இன்னும் சிரேஷ்டமா இருக்கிறது அது கங்கை. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவுமாக இருப்பது நானே. சோ அதாவது அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, அதாவது ஆத்ம ஞானத்தை பற்றிய அறிவு வந்து பகவானுடைய சுரூபம். விவாதிப்பவர்களில் இப்ப நம்ம ஒருத்தர் பட்டிமன்றம் வைக்கிறோம், இல்ல வந்து ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு, ஒருத்தருக்கு நல்ல ஒரு ஃபேமிலிலேயே வந்து சமாதானப்படுத்தணும், இது எல்லாமே நம்ம பண்ணும் பொழுது அப்படிப்பட்ட விவாதங்களில் நான் வந்து முடிவான உண்மை எதுவோ அந்த சொரூபம் என்னுடையதுதான் அப்படின்னு சொல்றாரு. எழுத்துக்களில் அகாரம் மற்றும் வந்து கூட்டு சொற்களும் வந்து அந்த கூட்டு சொற்களில் நான் வந்து 2 நிலை, அதாவது உயிர்மை எழுத்துக்கள் கலந்து நம்ம பண்றோம் இல்லையா, அது. தீராத காலமும் நானே, படைப்பாளிகளில் நான் வந்து பிரம்மர் அப்படின்னு சொல்லிட்டார். சோ மேலும் இன்னும் அவர் வந்து எடுக்கிறார், மனிதர்களில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலும் வந்து பகவானுடைய சொரூபம் தான். மேலும் ஆயுதங்களில் வந்து வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி இல்லையா. இனவிருத்தியாளர்கள் நான் வந்து மன்மதன், நாகங்களில் நான் வாசுகி, அதே மாதிரி வந்து அநேக தலைகள் கொண்ட நாகங்களில் வந்து நான் அனந்த சேஷன் நானே. அதே மாதிரி உயிர்வாழிகள், அதாவது நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய உயிர்வாழிகளில் வந்து யார் அவருடைய சொரூபம் சார் அக்வாட்டிக் டயட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வருண மழைக்கு வந்து அதிபதியும் யாரு, வருண பகவான் இல்லையா, அந்த சொரூபமும் நான். அதுக்கப்புறம் வந்து முன்னோர்களில் நான் வந்து ஆரியமான். அதே மாதிரி வந்து டிஸ்பென்சர்ஸ் ஆஃப் லா, அதாவது சட்டத்தை வந்து நிலைநாட்டுறது இல்லையா. சோ அது சட்டங்களை வந்து பரிபாலிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர் வந்து யமன் இல்லையா, யாருக்கும் பாரபட்சமே பார்க்க மாட்டார். சோ அந்த நிலையும் அந்த சொரூபமும் நான் யமனாகவும் நான் தான் இருக்கின்றேன். தைத்திய அசுரர்களில் நான் பிரகலாதன். அதே மாதிரி வந்து கட்டுப்படுத்துபவர்களில் நான் வந்து காலம். அதே மாதிரி வந்து விலங்குகளில் நான் வந்து அதாவது சிங்கம். மேலும் பறவைகளில் நான் கருடன். தூய்மைப்படுத்துவதில் நான் வந்து காற்று. அதே மாதிரி வந்து ஆயுதம் தரிப்போரில் நான் வந்து ராமபிரான். அதாவது மேலும் வந்து மீன்களில் நான் வந்து மகர மீன். மேலும் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், பாயக்கூடிய நதிகளில் நான் வந்து கங்கை. படைத்தல் எனக்கூடிய அந்த செயலில் ஆதியும் அந்தமும் நடுவும் எல்லாம் நான் தான் அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி விஞ்ஞானத்தில் வந்து அதாவது தன்னுணர்வால் ஏற்படக்கூடிய அந்த விஞ்ஞானமும் நான் தான். லாஜிஷியன்ஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா விவாதிப்போரில் வந்து இறுதியாக ஏற்படக்கூடிய அந்த தர்மம் என்பது அந்த சொரூபமும் உண்மை என்னும் அந்த சொரூபம் வந்து என்னுடையதுதான். அதே மாதிரி எழுத்துக்களில் அகாரம், அதே மாதிரி 2 வார்த்தைகளிலும் வந்து அவருடைய இதை பார்க்கலாம். படைப்போரில் நான் பிரம்மர் அப்படின்னு சொல்லிட்டார். எஸ், பதம் 34, 35, 36, 37 வாசிங்க மாதாஜி. मृत्यु सर्वसहरसाहम् उत्पवस्तभविष्यदाम् कीर्तिश्रीर्वाक्च नारीणां धृतिर्मेधा धृतिशमा बृहत्साम तथा साम्नां गायत्री सन्दसाम् अहं मासानां मार्गशीर्षोऽहं ऋतूनां कुसुमाकरः युजं कलयदाम् अस्मि तेजस्विनामहं जयोऽस्मि व्यवासोऽस्मि सत्त्वं सत्त्वदाम् अहं वृष्णीनां वसुदेवोऽस्मि. ஒரு நிமிஷம். எஸ், वृष्णीनां वसुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः मुनीनाम् अप्यस्तहं व्यासः कवीनां उशना कविः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீ கையில புஸ்தகம் வச்சுக்கல. ஓ, நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஓகே, அதாவது அட்டெண்டன்ஸ் லிங்க் எழுதி வச்சுக்கலாம், அப்புறம் மிஸ் ஆயிடும்ன்றதுக்காக தாங்க நீங்க போட்டுருக்கீங்க. எல்லாருமே போட்டுட்டு அட்டெண்டன்ஸ் லிங்க். ஆமா, தேங்க்யூ மாதாஜி. சோ எல்லாவற்றையுமே அழிக்கக்கூடிய மரணம் வந்து என்னுடைய சொரூபம் தான். உருவாக்குபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நான் தான். இதை நம்ம பாகவதத்துல அழகா படிச்சுட்டு தான் வரோம். ரா மெட்டீரியல்ஸ், மூலப்பொருட்கள் எல்லாமே பகவானிடத்துல தான் தோன்றுகின்றது. மேலும் அவை எல்லாம் செயலாக்கத்திற்கு வருவது அவருடைய கடைக்கண் பார்வையால தான் என்றதையும் நாம பாகவதத்துல படிச்சுட்டே வரோம் இல்லையா. நானே பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய புகழ்ச்சி மற்றும் வந்து அதிர்ஷ்டம் இல்லையா, அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி. பெண்கள் எப்பவுமே உறுதியான கொள்கைகள் இல்லையா. ஒரு செயலை எடுத்துட்டா அவங்க கடைசி வரைக்கும் செய்து முடிக்கணும்ன்ற அந்த டிட்டர்மினேஷன் அவங்க கிட்ட உண்டு. சோ பொறுமையும் வந்து பெண்ணுக்கு தான் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு இல்லையா. இத்தனை பண்புகள் வந்து பகவானுடைய சொரூபமாக சொல்லப்படுகின்றது. ஒரு பெண்ணிடத்தில் வந்து இது எல்லாம் இருந்தால் அது எல்லாமே பகவானுடைய அம்சங்களாக நாம பார்க்க வேண்டும். சாம வேதங்களில் நான் பிருஹத் சாமம்னு சொல்லிட்டாரு. கவிதைகளில் நான் காயத்ரி இல்லையா, காயத்ரி அந்த இது இல்லையா. சோ மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்லிட்டாரு. மேலும் பருவங்களில் நான் வசந்த காலம் என்றும் சொல்லியிருக்காரு. ஏமாற்றுபவற்றில் நான் சூது அப்படின்ட்டாரு. சோ ஏன்னா மகாபாரத போர்லயே அவர் சூது செய்துதான் இவர் யாரு பீஷ்மரையும் சரி, அடுத்து துரோணாச்சாரியரையும் சரி, அடுத்து கர்ணனையும் சரி வதைத்தான். இவங்க 3 பேரும் இருந்திருந்தா தர்மம் வந்து ஸ்தாபித்திருக்கவே முடியாது. சூழ்ச்சியாலதான் அவர்களை வந்து வதைத்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா மகாபாரதம். நம்ம அதுல அப்படிதான் பார்க்கின்றோம். அதாவது இறக்கக்கூடிய அவங்கள எல்லாருக்குமே வந்து பகவான் வந்து நீங்க மரணத்தை ஸ்வீகரிக்கணும்ன்ற அந்த அதாவது அவர்கள் ஆற்றிய காரியங்கள்ல ஏற்பட்ட கலக்கங்கள் இல்லையா, அதனால வந்து அவங்க தர்மத்தை நிலைநிறுத்த முடியாமல் போனது. அதற்கான விளக்க உரைகள் எல்லாம் கொடுத்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணிதான் மரணத்தை ஸ்வீகரிக்கும்படி செய்தார். சோ ஏமாற்றுவதில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், பிரகாசமாக இருக்கிறது. நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களில் இருக்கக்கூடிய பலமும் நான் தான் சொல்லிட்டார். விஷ்ணு குலங்களில் அதாவது விஷ்ணுன்னா அந்த யது குலத்தினுடைய வந்து வாசுதேவனும் நான், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா எக்ஸாம்பிள்ஸ் இது எல்லாமே. முனிவர்களில் நான் வியாசர், வெறும் சிந்தனையாளர்களில் பூஷணா கவி அதாவது சுக்கராச்சாரியார், அசுர குருவான சுக்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. 38 ஸ்லோகம் வாசிங்க. தந்தோ தமயதாம் அஸ்மி நீதிர் அஸ்மி சிகீஷதாம் மௌனம் சைவாஸ்மி குஹ்யானாம் ஞானம் ஞானவதாமகம். அடக்கி ஆளும் முறைகளில் வந்து அடக்கி ஆளணும்னா ஒருத்தர் அதுல இருக்கக்கூடிய முறைகளில் நான் தண்டனைன்னு சொல்லிட்டார். சோ தண்டனை எதற்காக வழங்கப்படுகின்றது இல்லையா. சோ எதற்காக நமக்கு தண்டனை கிடைக்கின்றது, மேலும் அந்த தவறை நாம திரும்பி செய்யக்கூடாது. ஒரு தவறு செய்தால் மட்டும்தான் நமக்கு தண்டனை கிடைக்கும் இல்லையா. அப்ப தவறு இழைக்கும் போது நமக்கு பாவமும் வருகின்றது இல்லையா. சோ மேலும் நாம பாவ செயலை செய்யாம அந்த பாவத்தின் மூட்டையை நம்ம சுமக்க கூடாது என்பதற்காக தான் தண்டனை வந்து கொடுக்கப்படுகின்றது.
சோ அந்த தண்டனை வந்து சிறியதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம் இல்லையா. வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம்னு சொல்லிட்டார். சில சமயத்துல வந்து மௌனமாக இருப்பது வந்து உசிதமான செயலாக இருக்கும் இல்லையா. அந்த மௌனமும் கூட பகவானுடைய சுரூபம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் வந்து அதாவது அனைத்தையும் அழிக்கக்கூடிய அத்தகைய நிலையில் இருப்பவரும் பகவான் தான் இல்லையா. பெண்களில் இருக்கக்கூடிய அழகான பேச்சு இல்லையா, அவருடைய அதிர்ஷ்டம், இதெல்லாமே அவருடைய சொரூபம் என்று சொல்கின்றார். அதாவது வேதங்களில் நான் பிரகத் சாம வேதத்துல வந்து, அதுக்கப்புறம் வந்து கவிதைகளில் காயத்ரி, மார்கழியில் வந்து மாதங்களில் மார்கழி, அதே மாதிரி காலங்களில் வசந்தம், அதே மாதிரி ஏமாற்றுவதத்தில் நான் சூதுன்னு சொல்லிட்டாரு. ஸ்பிளெண்டிட், அதாவது ஆற்றல், அதாவது ஒரு வல்லமை புரிந்தவர் இருக்காருன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வலிமை வந்து அவருடைய சொரூபம் அப்படின்னு சொல்றார். நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் இல்லையா, அதாவது நம்ம எல்லாருமே உறுதியாக இருக்கின்றோம் என்றால் அந்த உறுதிக்கு வந்து தேவையானது என்னது, பலம். அந்த பலமும் நான் சொல்லிட்டார். அதே மாதிரி விஷ்ணு குலத்துல வந்து வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், மற்றும் வந்து ரிஷிகளில் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர், அதே மாதிரி சிந்தனையாளர்களில் வந்து ஊஷனா கவின்னு சொல்லிட்டார். அதாவது இவர் யாரு, சுக்கராச்சாரியார். அப்புறம் வந்து தண்டனையில் வந்து நான் வந்து செங்கோல் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ மேலும் வந்து வெற்றி பெறுவதில் இருக்கக்கூடிய வெற்றியும் என்னுடைய சொருபம், அதுவும் நியாயமான வெற்றி இல்லையா. அதே மாதிரி வந்து ரகசியத்தில் நான் மௌனம்னு சொல்லிட்டார். அவர்கிட்ட நம்ம ஒரு ரகசியம்னா கண்டிப்பா அதை வந்து வெளியில வராது. சோ வைஸ் ஞானத்தில் இருக்கக்கூடிய ஞானமும் என்னுடைய சொரூபம் தான். ஸோ இது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து சேம் திங். அதை வந்து ஒரே ஒரு ஸ்லைட்ல போட்டிருக்காங்க. 20வது ஸ்லோகத்துல இருந்து 39வது ஸ்லோகம் வரைக்கும். எஸ், 39, 40, 41 வாசிங்க மாதாஜி. சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன ந தத் அஸ்மி விநாயத்தான் மயா பூதம் சராசரம் நாந்தோஸ்தி மம திவ்யானாம் யூபூதீனாம் பரந்தவ ஏஷதூத்சே சத ப்ரோக்தோ விபூதேர்விஸ்வ விஸ்தரோ மயா யத்யத் விபூதிமத்சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ மா தத்தத் ஏவா கச்சதத்வம் மம தேஜோ சம்பவம். ஹரே கிருஷ்ணா. சோ இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானேன்னு சொல்லிட்டார். சோ அதை பத்தி தான் நம்ம பாகவத்துல இப்ப படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. அசைவன சராச்சரம் அப்படின்னாக்கா அசைவன மற்றும் அசையாத அனைத்துமே நான் என்று இருக்கக்கூடியது ஒன்றும் இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. சோ மேலும் என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையும் கிடையாது. அதை விளக்கின்றே இருந்தா சொல்லிண்டே போகலாம். நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது அதாவது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணம் மட்டும்தான் இல்லையா, எக்ஸாம்பிள்ஸ் தான் உனக்கு நான் சொல்லியிருக்கேன். சோ அதனால வந்து இது என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தான் தோன்றுபவை என்பதை நீ அறிவாயாக. அவருடைய பிரகாசம் இல்லையா, அதுல இருந்து தோன்றிருக்கிற ஒரு நெருப்பு எரிஞ்சுட்டே இருக்குன்னா அதுல வந்து தீப்பொறி வரும் இல்லையா. அது மாதிரி பகவானுடைய உடலிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த எஃப்ளூஜன்ஸ் இல்லையா, அதுல இருந்து தோன்றிய ஒரு சிறு பொறியை தான் வந்து இந்த இடத்துல வந்து எக்ஸாம்பிளா பகவான் நமக்கு எல்லாருக்குமே எடுத்துரைத்திருக்கிறார். எஸ், வாசிங்க மாதாஜி. லாஸ்ட் ஸ்லோகம். அதவா பகூனைதேன கிம் ஞானேன தவார்ஜுனஹ விஷ்டப்யாஹம் இதம் கிருத்தனம் ஏகாம்சேன ஸ்திதோதோ ஜகத். எஸ், அதாவது இன்னும் விவரமாக அறிவ தேவையே கிடையாது இல்லையா. சொல்லிண்டே போகலாம். அது வந்து எல்லையற்றது அவருடைய வைபவங்கள் இல்லையா. எல்லாவற்றையுமே நம்மளால வந்து புரிந்து கொள்வதற்கும் அதை வந்து நினைச்சு பார்க்கறதுக்கும் நமக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது. அதனால சிறு அம்சத்தின் மூலமாக பகவானுடைய ஒரே ஒரு சிறு அம்சத்தின் மூலமாகத்தான் இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டும் நடத்தி கொண்டும் இருக்கின்றார் இல்லையா. he is ruling this. சோ பிரபஞ்சம் முழுவதுமே பகவான் புகுந்து அதனை தாங்குகின்றேன். முதல்ல படைக்கின்றார், அதுக்கப்புறம் அது எல்லாமே அந்தந்த நிலைகளில் வந்து நிற்கின்றது இல்லையா, காரண கடல்லே. அதே மாதிரி அந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே உட்புகுகின்றார். எது, கர்ப்போத கஷாயம் விஷ்ணுவாக இல்லையா. அந்த கர்ப்போதகம் எனக்கூடிய அந்த அதாவது அதாவது கடல்ல வந்து படுத்துட்டு இருக்கார். படுத்துட்டு வந்து அவருடைய நாபியிலிருந்து எழக்கூடியதுதான் வந்து அது அந்த தண்டுலதான் 14 லோகங்கள் மற்றும் தாமரையில் அந்த பிரம்மரால் படைக்கப்பட்ட 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளில் வந்து அதாவது ஷீரோத கஷாய் விஷ்ணுவாக பரமாத்மாவாக எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கின்றார். அதுதான் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்.
ஓகே. சோ இது அவரின்றி எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சம் என்று எடுத்துரைக்கிறது தான் இந்த சாப்டர். இதோட இன்றைக்கான கிளாஸை நான் நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபிய பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம